माताजी। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। எல்லாரையும் எல்வன் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது எதுக்கு எல்வன்னாக்கா நம்ம நிறைய லெவல் ஆஃப் ஸ்டடீஸ் இருக்கு. இது பேசிக் தான் படிக்கிறோம். 18 days கோர்ஸ் இஸ் ஜஸ்ட் பேசிக். நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். இட்ஸ் அ பரந்த புஸ்தகம். பகவத்கீதாங்கிறது கரெக்டா ஒழுங்கா படிக்கணும்னா 1 year எடுக்கும். நம்ம 1 yearல உட்காந்து இப்போ பண்ண முடியாது. அப்போ அப்படி சொன்னாலும் யாரும் வரவும் மாட்டா. 18 days குவிக்கா படிச்சுட்டு போகலாம். எல்லாம் ஃபாஸ்ட் தானே நமக்கு இப்ப வேணும். அந்த மாதிரி ஆனா எவ்வளவு படிக்க முடியும்? கொஞ்சம் தான் படிக்க முடியும். அப்புறம் அந்த ஒரு ஆர்வம் வரும். ஓஹோ நன்னா இருக்கே, இன்னமும் படிக்கலாமே சொன்னா அடுத்த மாசமும் ஜாயின் பண்ணலாம் நீங்க. அந்த மாதிரி அப்புறம் இருக்கவே இருக்கு. லெவல் 2 போலாம், அதுக்கப்புறம் லெவல் 3 போலாம். இதே பகவத்கீதா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய நம்ம பாகவதம் சொல்லி கொடுப்போம். நிறைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோபனிஷத், அப்புறம் பாகவதம் இருக்கு சொன்னேன். அப்புறம் சைத்தன்ய சரிதாமிருதம், அந்த மாதிரி நிறைய இருக்கு. பட் பேசிக் என்னன்னா பகவத்கீதா. அது நாங்க 18 days சொல்லி கொடுக்குறோம். ஆனா ஒரு மாசத்துல அவ்வளவு புரிஞ்சு வருமா தெரியாது. ஸோ கீப் கண்டினியூ. நீங்க கண்டினியூ இதுவும் பண்ணலாம். லெவல் 2 நீங்க பண்ணிட்டு போறோம். ஓகே, இதெல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கு. முள்ள டெய்லி இது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லும் போது உங்களுக்கு புரிய வரும். ஒரே நாள்ல எல்லாம் புரியாது. அப்ப இது எல்லாமே நம்ம இங்கே படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர்ல இருந்தா படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர்ல கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா நல்லா கையை கூப்பிண்டு சேவிச்சுண்டு நம்ம என்னெல்லாம் படிக்கிறோம். இது லைஃப் மேனுவல். நேற்றுக்கு நான் சொன்னேன். நம்ம வாழ்க்கை இப்ப ரொம்ப போராட்டம் தான் நமக்கு. ஒரு ஒர்க்கிங் ஒர்க்கிங்கா இருக்கலாம், இப்போ மிடில் ஏஜடா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் வயசாயிட்டு பேரம்பைத்தியெல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, வீட்டு வேலை முடியவே முடியாது. இருந்தாலும் நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டு இதையும் படிக்கிறோம். இல்ல எல்லாம் முடிஞ்சு ஆஞ்சு ஓஞ்சி இது பண்ணோம் அப்படின்னா முடியவே முடியாது. அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா முடியுமா இருக்கும். அப்ப காது போயிடும், கேட்கிற சக்தி போயிடும், கண்ணு சக்தி போயிடும். அந்த மாதிரி ஆனப்புறம் வாழ்க்கையோட இது என்னது மேனுவல், தட் இஸ் எப்படி வாழணும்னு சொல்லிதான் சொல்லி கொடுத்துருக்கா. வாழ்க்கை ஆல்மோஸ்ட் முடியற தருவாயில நம்ம படிச்ச பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நீங்க எல்லாரும் பேலன்ஸ் பண்ணிட்டு இந்த கிளாஸ்க்கு எல்லாம் வந்திருக்கீங்க. கீப் கண்டினியூங். 18 days நீங்க எப்படியோ இது கண்டிப்பா பண்ணணும்னு நினைச்சுவாங்க. சக்சஸ்ஃபுல்லி நீங்க முடிச்சிடுவீங்க. ஓகே. அண்ட் டெய்லி குவிஸ் இருக்கும். குவிஸ் எழுதிட்டோம்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அர்த்தம் என்ன, ஸ்லோகத்தோட அர்த்தம் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்லோக அர்த்தம் புரிஞ்சுட்டோம்னா அதான் வாட் இஸ் நான் என்ன பண்றீங்க, அந்த ஸ்லோகம் மாத்திரம் படிச்சு போக மாட்டேன், அர்த்தமும் சொல்லி கொடுப்பேன். அப்ப அதுல என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் புரியும். அது நம்ம வாழ்க்கையில எப்படி எடுத்து நடத்தணும், அது கொஞ்சம் படிச்சுட்டோம்னா இட் வில் பி ஈஸி. இட்ஸ் கால்ட் லைஃப் மேனுவல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் மகாமந்திரம் சொல்றேன். நீங்க எல்லாம் மியூட்லயே சொல்லிட்டு இருக்கு. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. We have a prayer also. எல்லா இடத்துலயும் ஒன்று பிரேயர்ஸ்லாம் கிடக்குது. நமக்கு ஒரு பிரேயர் இருக்கு. இன்னைக்கு துர்கா மாதா நீங்க எடுக்கலாம். यस माताजी। यस माताजी। हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पथे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहृदाय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः।
नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पञ्चतत्त्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी। தேங்க்யூ ஸோ மச். நாளைக்கு நான் வேற யாராவது பிரணதி தெரியுங்கிறவங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க மெதுவா மெதுவா படிச்சு இதை கேட்க கேட்க புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லா புரிஞ்சு வரும். ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்றேன், நீங்க எல்லாம் டிவோட்டிஸ் தான், எல்லாம் வைஷ்ணவா சொன்னேன் இல்லையா நேத்துக்கே, எல்லாருமே வைஷ்ணவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸா ரொம்ப நம்மளோட நம்ம என்ன சொல்லுவாங்க உணர்வோட சொல்றேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு, ஜஸ்ட் நாட் ஆர்டினரி டிவோட்டிஸ், யூ ஆல் அவர் இந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா 18 நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து 18 நாட்களில் பகவத்கீதை வந்து புரிந்து கொள்ளலாம். எவ்வளவு புரிந்து கொள்ளலாமோ அவ்வளவு பண்ணலாம். இன்னைக்கு 2வது அத்தியாயம். இது 2 கரெக்ட் தானே, இன்னைக்கு டியூஸ்டே தானே, காத்தாலி வந்து 2வது சாப்டர் எடுத்தேன். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ண. கீதையின் உட்பொருள் சுருக்கம் அப்படின்னா என்னது, இன்னைக்கு பகவத்கீதாவோட வந்து ஒரு சாராம்சம், ஜஸ்ட் ஒரு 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 ப்ரிஃபேஸ் மாதிரி தான் கொடுக்க போறோம். ஃபுல் உள்ள ஆழமா எல்லாம் போக முடியாது. அதுவும் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது வந்து பார்க்கலாம். எஸ், இப்ப இது எங்கேருந்து படிக்கிறோம்? பிரபுபாதா எழுதின புக்குல தான் நம்ம படிக்கிறோம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். இது வந்து இஸ்கானோட ஃபுல் பேர் இது. இவர் வந்து பிரபுபாதா. இவரோட நேற்றுக்கு பார்த்தோம், நம்ம யாரும் மிஸ் பண்ணிட்டீங்களோ இவரோட ஜஸ்ட் ஒரு லைஃப் ஹிஸ்டரி பார்த்தோம். இவர் எப்படி வந்து இந்த இயக்கத்தை தொடங்கினார் அப்படிங்கிறது அந்த ரெக்கார்டிங்ல பார்த்தோம். இவர் வந்து இவரோட போதனையோட அடிப்படையில தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். இவர் அந்த புக்கு நம்மளோட இஸ்கானோட பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் இங்கிலீஷ்ல இருக்கும். உண்மையுரிமை பகவத்கீதை உண்மையுரிமையில் இருக்கும். அது உங்களுக்கு முடிஞ்சா இந்த லெவல்ல வாங்குங்க, வாங்கினா உங்களுக்கு என்ன ஒரு காரணம், நான் படிக்கலாம், அவ்வளவுதான். கம்பல்சரி கிடையாது. இது கம்பல்ஷன் இல்ல புக்கு வாங்கணும்னு. வாங்கினா சௌரியமா இருக்கும், அவ்வளவுதான். எப்படியும் நீங்க அடுத்தது லெவல் 2 லெவல் 3 எல்லாம் உங்களுக்கு போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப உங்களுக்கு வேண்டி இருக்கும், இப்போய் வாங்க கிடைச்சாலும் வாங்கலாம், இல்ல அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னாலும் நோ ப்ராப்ளம். எஸ், இப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? திருதராஷ்டிரன் விசாரணை. முதல் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகத்துல அதான் கேட்டார், என்னுடைய பசங்களும் என்னுடைய தம்பி பசங்களும் என்ன பண்றாங்க இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல அப்படின்னு. சஞ்சயனே, அவரோட அசிஸ்டன்ட் சஞ்சயன் உட்கார்ந்துருக்கார். அவர்கிட்ட கேட்கிறார், அந்த மாதிரி பிரித்து பாக்குறாரு. என்னுடைய குழந்தைகள் தம்பியோட குழந்தைகள் நம்ம குழந்தைகள் சொல்லலாம் இல்லையா? இல்ல, அவர் வந்து பார்வை குருட இருந்தாலும் மனதளவுலையும் அவர் வந்து குருடாதான் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து பிரித்து பாக்குறாரு. நம்ம குழந்தைகள்லாம் தப்புதான் பண்றேன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம குழந்தை ஜெயிக்கணும், அவங்க நல்லா இருக்காங்களா அந்த தெரியறதுக்கு தான் அவர் வந்து பிரித்து பார்த்து அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கிறார். அதுக்கப்புறம் அவர் அந்த ஒரு ஸ்லோகம் சொன்னதுதான். அதுக்கப்புறம் எல்லாம் குவைட். அவருக்கு வந்து சஞ்சயன் சொல்றதும் கிருஷ்ணர் சொல்றதும் அர்ஜுனன் சொல்றதும் அந்த ஃபுல் பகவத்கீதால இருக்கும். 2ல-11 என்ன பார்த்தோம்? துரியோதனின் பயம். தப்பு பண்றவளுக்கு எப்பவுமே மனசுல குருன்னு ஒரு பயம் இருந்துட்டேதான் இருக்கும். யாரு பயம் இல்லாம இருப்பா? கடவுள் மேல நல்ல நம்பிக்கை, நம்ம வந்து கரெக்ட் பாத்துல போயிட்டு இருக்கோம்னா பயமே இருக்காது. அப்ப துரியோதனுக்கு என்ன எல்லாம் பயம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இதுல ஸ்லோகத்தை கொடுத்துருக்கு. அப்புறம் சங்கு எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சங்கு, ஒரு ஒட்டுட்டி நல்ல பவர்ஃபுல் தெய்வீக சங்குகள் இருக்கு. அது வந்து அதோட எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்துருக்கு. அப்புறம் அர்ஜுனனின் அவதானிப்பு, அது வந்து என்னது இந்த படைகளை வந்து எனக்கு பார்க்கணும் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. எனக்கு வந்து நம்ம எதிர் அணியில வந்து யாரெல்லாம் வந்து சண்டை போடுறதுக்கு, நம்மளை எதிர்த்து யார் சண்டை போடுறாங்க பார்க்கணும். அங்க பார்த்தா தன்னுடைய தாத்தா பீஷ்மர் அங்க நிக்கிறாரு. துரோணாச்சாரியர் அவருக்கு வந்து வில்லை எப்படி பிடித்து அம்பை எழணும்னு சொல்லி கொடுத்தவரே எதிரில நிக்கிறார். இவாளெல்லாம் வந்து இவர் he has to fight against them. அவருக்கு வந்து அப்போ கன்ஃபியூஷன் ஆயிடுது அர்ஜுனனுக்கு. இவாளை எதிர்த்து நான் போரிடணுமா? நான் ஒரே ஒரு அம்பை தான் எல்லாரும் போயிடுவாங்க, ஏன்னா பெரிய வில்லாளி.
இஸ் வெரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆர்ச்சர். அப்போ ஒரு எல்லாரும் எவ்ரிபடி வில் டை, அது தெரியும் அவருக்கு கான்பிடன்ஸ். அப்ப நான் என்னுடைய தாத்தாவை இறக்க வச்சுடுவேனே, என்னுடைய குருமார்களை எல்லாம் இறக்க வச்சுடுவேனே, அவருக்கு ஒரு பயம், பயம், ஒரு துக்கம், எல்லாம் கம்பேஷனேட் ஃபீலிங். அது வரை நேத்தி பார்த்தோம் அவருக்கு எல்லாம். அதனால அவருக்கு வந்து போரிட வேண்டாம், இந்த மாதிரி இப்ப போரிட்டு இவங்களெல்லாம் கொன்னு எனக்கு ஒரு ராஜ்யம் வேணுமா, அந்த மாதிரி ராஜ்யம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் பாவ செயல், அவங்க குடும்ப மரபுகள் எல்லாம் வந்து அழிந்துவிடும். அதுல வந்து ஒரு தாத்தா இருப்பார், ஒரு வந்து அப்பா இருப்பாங்க. அந்த குடும்பத்துல வந்து ஒரு தாத்தா இறந்து போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும், நல்லது கெட்டது யார் சொல்லி கொடுப்பா. ஒரு அப்பா இறந்து போயிட்டானாக்கா ஒரு இன்கம், ஒரு ஏர்ன் பண்ற அந்த ஒரு மெம்பர் போயிடுவாங்க. அவங்க குடும்ப ஸ்திரீகளுக்கெல்லாம் ஒரு இது என்ன ப்ரொடெக்ஷன் இல்லாம ஆயிடுமே. இப்படி எல்லாம் நிறைய விதத்துல அவர் திங்க் பண்ணி சொல்றாரு. சாதாரண ஒரு மனிதன் திங்க் பண்ற போலதான் அவனும் திங்க் பண்றான். ஆனா வந்து பகவான் வந்து சொல்லி கொடுக்குறாரு, இல்ல அப்படி இல்ல, நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சாப்டர்ல இன்னைக்குதான் ஆக்சுவலி பகவத்கீதாவே ஆரம்பிக்கிறது. நேற்று ஒன்லி அவர் கன்ஃபியூஷன்ல சொன்னதுதான் பார்த்தோம் நம்ம. அப்புறம் எப்படி அந்த வியூடம் அமைத்திருக்கார்கள், சங்கு என்னெல்லாம் சங்கு ஆட்டெல்லாம் என்ன இருக்கு, அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதெல்லாம் தான் டீட்டெயிலா கொடுத்துருப்பாரு. கடைசியில அர்ஜுனன் சண்டை போடாததற்கு காரணங்கள் கொடுத்துருக்கு 28 46. அதான் அவரை வந்து பாவ செயலாகும் அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிருஷ்ணருக்கு சொல்றாரு. அப்ப அது என்னதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கலாம். அது அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், 2.1 10 வரைக்கும் நெருக்கடியை சமாளித்தல். ஒரு நெருக்கடி தானே, சண்டைக்கு போடணும்னு வந்தாச்சு, திரும்பி முதுக காட்டின்னு ஓடவும் முடியாது, என்ன பண்ணோம் ஒரே குழப்பம். அப்ப இந்த நெருக்கடியை சமாளிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இப்ப நமக்கும் நம்ம லைஃப்ல நெருக்கடி வரும் சில இதுல. ரொம்ப தைரியமா ஒரு காரியம் பண்ணலாம்னு ஆரம்பிப்போம், முடியாம போகும். அப்ப எப்படி பண்ணணும் அப்படின்னு இதெல்லாம் தான் அது என்னது ஒரு சூக்ஷ்மமா நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். பகவத்கீதால ஒரு ஸ்லோகத்தில் நம்ம படிக்கும்போது ஓஹோ அப்ப நம்ம லைஃப்ல இந்த மாதிரி படிக்கணுமா அப்படின்னு ஈச் ஒன் வில் அண்டர்ஸ்டாண்ட். நமக்கு சொந்தமா நம்ம வந்து மூளை யூஸ் பண்ண நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் எடுப்புல வராது, இது கேட்டுட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு புரிய வரும். அப்புறம் 11 வரைக்கும் உண்மையான பகவானின் உண்மையான அடையாளம் என்ன, நாம் நம்முடைய உண்மையான அடையாளம் என்ன, அதெல்லாம் பார்க்க போறோம். நாம்ங்கிறது யார். அப்புறம் 31 2 கடமைகள். அது பார்க்கணும். அப்படின்னா என்னது, போர் புரியும் போது என்ன ஆகும், யாரோ ஒருத்தன் ஜெயிப்போம் ஒருத்தன் தோக்கும். மீன்ஸ் ஒரு அணி ஜெயிக்கும் ஒரு அணி தோக்கும். அந்த இது தோக்குற அணி என்ன ஆகும், அவங்க யாரெல்லாம் அந்த இடத்துல இறக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சொர்க்கம் கிடைத்துவிடும். நம்மள மாதிரி இல்ல, வந்து என்னது பாவம் செஞ்சா நரகத்துக்கு போவோம், புண்ணியம் செஞ்சா சொர்க்கத்துக்கு போவோம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த புண்ணிய பூமியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். இல்ல அவன் ஜெயிச்சுட்டான்னா என்ன கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும். அப்ப என்னத்துக்கு நீ கவலைப்படணும், ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம்னு பகவான் அப்படி அறிவுரைக்கும். அப்புறம் 54 72 இதனால என்னது, நீடித்த மகிழ்ச்சி. பகவானுக்கு வேண்டி இப்ப செயல் புரியும் போது நீடித்த மகிழ்ச்சி கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு வந்து கவர் பண்ணிருக்கோம். 72 ஸ்லோகம் இருக்கு, அதனால எல்லாம் 72 போடல, எவ்வளவு இருக்கோ அது வந்து நம்ம பார்க்கணும். நேத்தே என்ன படிச்சோமோ ஜஸ்ட் கொஞ்சம் ரீகேப் பண்ணலாம், ரிவிஷன் மாதிரி பண்ணலாம். அர்ஜுனன் விஷாத யோகா தான் அது டைட்டில் பேரு. ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, ஏன்னாக்கா அவருக்கு வந்து கம்பேஷனேட், ரொம்ப இரக்க குணம் ஜாஸ்தி. அவங்களாம் இறக்க வச்சா பாவம் இல்லையா, அவனை வீட்டுக்கு நான் இறக்க வைக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம். இன்பமின்மை, அவரெல்லாம் அவளெல்லாம் கொண்டு எனக்கு என்ன ஒரு இன்பம், ஒருத்தரை கொலை பண்ணி எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கணும், எனக்கு ஒரு சம்திங் அட்டைன், அவள் கில் பண்ணதுனால எனக்கு ஒண்ணு கிடைக்கணும்னா வேண்டாம், அந்த மாதிரி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். பாவ செயல் நான் பண்றது, ஒருத்தரை கில் பண்ண நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு கொசு இதே ஒரு உயிரினத்தை நம்ம கொலை பண்ணினாலும் அதெல்லாம் பாவம் தான். நம்ம நிறைய பாவம் அப்படி பார்த்தா பண்ணியிருக்கோம், நிறைய கொசு அடிச்சிருக்கோம், நிறைய எறும்பெல்லாம் கொண்டு இருக்கோம், இதெல்லாம் போட்டு இல்லையா, பாவம், அதெல்லாம் பாவம் தான், கண்டிப்பா அதெல்லாம் பாவம் தான். ஆனா சின்ன சின்ன பாவம் தான் அது. ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் எல்லாம் சொல்லும்போது அதெல்லாம் போயிடும். அப்புறம் குடும்ப பாரம்பரியம், அந்த வீட்டுல உள்ள குடும்பம், அந்த குடும்பத்துல வந்து ஒரு அப்பா இல்லாம போயிடுவாங்களே, ஒரு தாத்தா இல்லாம போயிடுவாங்களே, அப்ப அந்த அந்த பெண்களுக்கு எல்லாம் வந்து இது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க புக்ல, பிரபுபாதா நிறைய நல்லா எழுதியிருக்காரு. அப்புறம் இருமனம்னு என்னது அப்படின்னா, டிசிஷன் எடுக்க முடியல, அவராக ஓடவும் முடியாது, பேட்டில் ஃபீல்ட்ல வந்தாச்சு, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனா நிற்கிறார். அப்போ என்னது, கிருஷ்ணர் தான் அப்ப வந்து கிருஷ்ணா நீ தான் எனக்கு வந்து சொல்லு, நான் என்ன பண்ணணும் சொல்லுன்னு சொல்லிட்டு இப்ப இந்த சாப்டர்ல அவர் சொல்ல போறார். அப்போ கிருஷ்ணர் ஏன் சிறந்த குரு, பிகாஸ் அவர் வந்து கிளியர் கட்டா சொல்லி கொடுக்க போற. நீ நினைக்கிறா போல இல்ல, நீ வந்து வேற விதமா திங்க் பண்ற, நான் எப்படி சொல்லணும் அந்த அந்த ஆங்கிள் நீ திங்க் பண்ணா உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பார். ஒரே போர்க்களத்தில் 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகள். இவர் திருத்தராஷ்டிர மகாராஜாவோட என்னது பாரபட்சம் பாக்குறார், நம்ம பசங்க எல்லாம் தப்பு பண்றாங்க இருந்தாலும் அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எத்தனையோ குடும்பத்துல இருக்கு, நம்ம பசங்க தப்பு பண்ணாலும் வந்து எடுத்து சொல்ல மாட்டாங்க, இல்லப்பா பரவாயில்லப்பா சரி நீதான் கரெக்ட் சொல்லி சொல்லி என்ன ஆயிடும், அந்த பசங்க எல்லாம் அவ்வளவுதான் ட்ராக் மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த லெசன் வி ஹேவ் டு லேர்ன்.
தப்புனா அது நம்ம பசங்களா இருக்கட்டும் இல்ல யாரா இருந்தாலும் தப்பை வந்து தட்டி கேட்கணும். அது நம்ம பசங்கன்னா கண்டிப்பா தட்டி அவங்களுக்கு சொல்லதான் வேணும். எதிர் வீட்டை அவன் தப்பு பண்ணான்னு அவனை போயிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்க அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம படிக்கணும். அப்ப அது வந்து திருதராஷ்டிர மகாராஜாட்டேன்னு படிக்கணும். அவர் வந்து பிரித்து பாக்குறார். நம்ம குழந்தைகள் தனியா, தம்பி பசங்க தனியான்னு பாக்குறார். அப்படி இருக்கக்கூடாது. அப்புறம் வேற அர்ஜுனனோட பார்த்தோம். அர்ஜுனன் என்ன பண்றான்? எல்லாம் தைரியமா வரான், போர்க்களத்துல வந்துட்டு அப்புறம் வந்து இல்ல கன்ஃபியூஷன், என்னால முடியாதுன்னு. அப்படி இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு தைரியத்துல ஒரு வேலையை எடுத்துட்டு விட்டாமா, பகவான் பேர்ல பாரத பொண்ணு பாரம்னா எனக்கு பகவானை நம்பி நம்ம ஒரு வேலையை எடுக்கிறோம். அப்புறமா அதை கண்டினியூ பண்ணோம். நடுவுல வந்து இல்லை நம்மளா சரியா பண்றோமா, பகவான் கரெக்டா ஹெல்ப் பண்ணுவாரா, அந்த சந்தேகம் அது இருக்கக்கூடாது. பகவான் பேர்ல நம்பிக்கையோட ஒரு செயல் ஆரம்பித்தோம்னாக்கா அந்த அந்த நம்பிக்கை அப்படியே நீடித்து இருக்கணும். டெஃபினட்டா பகவான் நம்மளை காப்பாத்துவார். பார்த்தா ஒரு நிறைய இக்கட்டான சூழ்நிலையில வரும். சரி பரவாயில்ல, இது இருந்தா என்ன, ஃபைனல் ஸ்டேஜஸ் பகவான் என்ன காப்பாத்துவார். அந்த ஒரு நம்பிக்கையில நம்ம பண்ணணும். பாதி வழி வந்துட்டு ஓடக்கூடாது. அப்புறம் இவர் துரியோதனன். துரியோதனை எப்படி? அவன் வந்து இல்லாட்டாலே ஒரு இந்த சுபாவம், ஒரு கரடு முரடா இருக்கும், ஒரு வந்து செல்ஃபிஷ், எல்லாம் அந்த பேட் குவாலிட்டிஸ் என்னெல்லாம் உண்டு அவருக்கு உண்டு. அவரும் வந்து இந்த இது 1.3 1.3 வந்து எடுத்தெறிஞ்சு பேசுற அவர் குருட்ட. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அது மாதிரி அதுவும் நம்ம கத்துக்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். இன்னமும் பார்க்க போனா வேற ஆங்கிள் இருந்து உங்களுக்கு தெரியலாம். இன்னும் 2-3 கிளாஸ் பண்ணா இந்த மாதிரி திங்க் பண்ணலாமே மாதாஜினா, எஸ் அந்த மாதிரி திங்க் பண்ணலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த அளவுக்குள்ள நம்ம வந்து we can think and find out, ஓ இப்படியும் நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்படியும் புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி. சோ இது வந்து ஒரே போர்க்களத்தில் 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகள் நம்ம வந்து நேற்று பார்த்தோம். இதுதான். அப்புறம் இதுல என்னது, ஏன் அர்ஜுனன் போராட வேண்டும்? ஓகே, அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். இது வந்து கிருஷ்ணர் தீர்வு சொல்ல போறார். நேற்றுக்கு வந்து இறக்க குணத்துல வந்து 1.28 1.28 சொன்னார். அப்ப அதுக்கு கிருஷ்ணர் வந்து 2.11 இருந்து 30 வரைக்கும் ஞான யோகம், ஞானத்தை வழங்குறார். நல்ல நாலேஜ் கொடுத்து நீ இப்படி பண்ணு, இப்படி நினை, இப்படி நீ திங்க் பண்றது தப்பு, இப்படிதான் திங்க் பண்ணணும், அந்த மாதிரி சொல்றார். நான் உடல் அல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்க போறார். அடுத்தது இன்பமின்மை. இவர் என்ன சொல்றாரு? அர்ஜுனன், இவாளெல்லாம் கொண்டு எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன ஒரு இன்பமா, எல்லாரையும் கொலை பண்ணி எல்லாரும் இறந்தப்புறம் எனக்கு மாத்திரம் ராஜ்யம் கிடைச்சு அதுல எனக்கு அதுல பெருமை இல்லை, எனக்கு அதுல ஒரு இன்பம் இல்லைன்னு சொல்ற. அவர் வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கர்ம காண்டம் இதெல்லாம் உங்களுக்கு வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். டோன்ட் பாதர் அபவுட் ஞான யோகம்னா என்ன, கர்ம காண்டம், புத்தி யோகம், அதெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வேண்டாம். புரிஞ்சுக்கிறவா புரிஞ்சுப்போம். இன்கேஸ் உங்களுக்கு புரியறதுன்னா ஓகே. போக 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 நம்ம வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது புரியும். அது 2.31 இருந்து 37 வரைக்கும் கர்மானாக்க இது மாத்திரம் தெரிஞ்சிட போறேன். ஏன்னா நாளைக்கு சாப்டர் இஸ் அபவுட் கர்மா தான், ஆக்ஷன். கர்மானா செயல், இது மாத்திரம் புரிஞ்சுக்கணும். சோ அதை பத்தி சொல்ல போறாங்க. இதர் ராஜ்யம் கிடைக்கும், இல்லாட்டா சொர்க்கம் கிடைக்கும். ஜெயிச்சுட்டேன்னா அவனுக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும், இல்ல தோத்து போனேன்னாக்கா சொர்க்கம். ஏன்னா அது வந்து புண்ணிய பூமியில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சொர்க்கம் கிடைக்கும். அவன் அப்புறம் என்ன சொல்றாரு, அர்ஜுனன் என்ன சொல்றான்? பாவ செயல் நான் பண்றது, அவங்க எல்லாம் கொலை பண்றது பெரிய பாவ செயல் இல்லையான்னு. ஆமா பாவ செயல் தான், ஆனா என்ன எப்படி நினைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். பக்தி செயல்பாடு. பக்தினா என்னது? நான் சொல்றேன் உனக்கு, கடவுள் நான் சொல்றேன், நீ பண்ணு. அப்ப பகவானுக்கு வேண்டி நம்ம பண்ணலாம். அதுக்குன்னு இப்போ சரி பகவான் பேர் போட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நான் ஒருத்தனை கொலை பண்ணலாம் அப்படி இல்லை. நமக்கு கடமைன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. எஸ், அது கொஞ்சம் தப்பா இருக்கிறப்ப நமக்கு தோணும். ஆனா என்னது, அதுக்குள்ள நமக்கு டியூட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம பண்ணியே தீரணும். அப்ப பகவான் பேர்ல பகவான் நம்பி பகவானை நினைச்சு அந்த காரியத்தை பண்ணிடலாம். சோ இது வந்து 2.33 38 வரைக்கும், 38ல இருந்து 53 வரைக்கும் சொல்லியிருக்கோம். அப்புறம் இருமனம், இஸ் இன்டிசிசிவ், இஸ் அனேபிள் டு டிசைட் பண்ண முடியறது இல்லை, பண்ணணும் சண்டை போடணுமா வேண்டாமா. அப்ப 2.41 திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்காக சேவை செய்யுங்கள். இப்ப நமக்கு கடமைன்னு வந்தாச்சு, அப்ப என்ன பண்ணோம், நமக்கு விருப்பு வெறுப்பு எல்லாம் பார்க்காம எஸ் பகவானை நம்பி நான் அந்த செயல்ல ஈடுபடுறேன் அப்படிங்கிறது பண்ணணும். அப்புறம் சிதாதீர் முனி, அவரோட லட்சணங்கள்லாம் கொடுத்திருக்காங்க. முனிவர் சிதாதீர் முனிவர் வந்து எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு 54ல இருந்து 72 வரைக்கும் சொல்லியிருப்பார். தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். அது என்ன டீட்டெயில் அதை போய் பார்க்கணும். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் 1.45 இப்ப சொன்னேன். அந்த குடும்பத்துல என்ன ஆகுமோ, அந்த பெண்களுக்கு அந்த ஸ்திரீகளுக்கு எல்லாம் யாரு அபயம் கொடுப்பா, அப்படியெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு அனாதை ஆயிடுமே, அப்படி இப்படிலாம் நிறைய வரும். அது 18ல இருந்து 26. வர்ணசங்கரா, இது ஒரு நல்ல, இது உங்களோட இதுல வந்தா வரலாம். வர்ணசங்கரானா என்னன்னா, ஒரு ஹஸ்பண்ட் போயிட்டாங்கன்னா அந்த காலத்துல என்ன, இந்த காலம் மாதிரி இல்ல, நல்லா படிச்ச வேலைக்கு போய் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் எல்லாம் கிடையாது. பொமனாட்டினா வீட்டுலதான் இருப்பா, குடும்பத்தை பார்த்துப்பா, ஹஸ்பண்டை பாத்துக்கணும், குழந்தைகளை பாத்துக்கணும், வீட்டை பாத்துக்கணும், குழந்தைகளை பெத்துக்கணும். இதேதான். அவங்க வந்து ஃப்ரீடம் எல்லாம் கிடையாது, சம்பாதிச்சு அந்த மாதிரி கிடையாது. சோ அவங்க வந்து ஒரு புருஷனை தான் நம்பின்னு இருக்கணும். அந்த புருஷனே இறந்து போயிட்டான்னு என்ன பண்ணுவோம்?
சாப்பிடறதுக்கு வேணுமே, பசங்கள்லாம் இருப்பாங்களே. அப்ப வேற ஒரு இதுல போனோம். என்னது வேற யாராவது என்ன காப்பாத்துங்கன்னா யாரோ புருஷன் வேற ஒருத்தவங்க வருவோம், சரி நான் உனக்கு காப்பாத்துறேன்னு. அதுலயும் வந்து குழந்தை எல்லாம் வரும். அப்ப அது என்னது அந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ஃபேமிலி செட்டப் இல்லாம இந்த மாதிரி சீர்குலைந்து போற ஃபேமிலி எல்லாம் ஆயிடும். அதுக்கெல்லாம் தான் வர்ணசங்கரான்னு போட்டு. சோ வர்ணசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய். அதை பத்தி நம்ம வந்து 1.45 இவர் கேட்டதுக்கு இதுல பதில் சொல்றார் கிருஷ்ணா. எஸ், டீட்டெயிலா நம்ம உள்ள போய்ப்போம். 2.7 யார் படிக்கணுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க எனக்கு தெரிஞ்சிடும். துர்கா மாதாஜி இருந்தாலும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. அண்ட் யாரு ஹேண்ட் ரைஸ் பண்றோம் அவங்களை வந்து அன்மியூட் நீங்க பண்ணிடுங்கன்னா துர்கா மாதாஜி. ஓகே, எஸ் மாதாஜி. நான் சொல்லிருப்பேன். யாரு? சுதா மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி, அன்மியூட் பண்ணிடுங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। कार्पण्यो दोषो बहदस्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढसेतः यच्छ्रेयः स्यान्ति निश्यत्सिदं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं यादिमां त्वां प्रपन्नम्। ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நன்னா தெரிஞ்சா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாட்ட கேட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அப்படி பார்த்தா எல்லாமே படிப்பாங்க மாதாஜி. அப்ப நமக்கு என்ன இதுதான் டைம் போயிட்டே போகும் இல்லையா? நன்னா தெரியும் அப்படின்னா கடகடான்னு சொல்ல தெரியும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, இப்ப நான் ஒரு வாட்டி படிச்சோங்க. ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. कार्पण्य दोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः यच्छ्रेयस्या निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं शादिमां त्वां प्रपन्नम्. இதையே நல்லா படிக்கணும். எதுக்கு சொல்றேன்னா நிறைய தமிழ் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நன்னா படிச்சோம்னா நமக்கு புரிஞ்சு போயிடும் அந்த ஸ்லோகம் என்ன எதை பத்தி சொல்றதுன்னு புரிஞ்சு போயிடும். சிஷ்யா, சிஷ்யன்னா என்னது? டிசைபிள். நான் வந்து உங்களுடைய சீடன். நம்ம தமிழ சீடன் சொல்றேன்னா அதான் சிஷ்யா. அது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு. ஹிந்தி படித்து தெரியும்னாக்கா அவளுக்கு தெரியும். அவங்க ஹிந்திலேயே சிஷ்யா தான் சொல்லுவாங்க. சோ நான் வந்து இப்ப இவர் என்ன பண்றாரு, நீங்க கடவுள் தானே, நான் உங்க சிஷ்யன் ஆயிடுறேன். இந்த ஆத்மா வந்து உங்களுக்கு வந்து சரணடைந்து நான் வந்து உங்களோட பணியறேன். நீங்க வந்து எனக்கு எது நல்லது நீங்க சொல்லி கொடுங்க. அதுதான் இந்த இதுல கொடுத்துருக்கு. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை வேண்டிக் கொள்கிறேன். நான் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கேன். எனக்கு என்ன பண்ணலாம்னு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கேன். அதனால முதுக காட்டின்னு ஓடுறதுக்குலாம் நான் ஐ எம் நாட் கோயிங் டு டூ தட். எனக்கு வந்து நீங்க என்ன சிஷ்யனா ஏத்துக்குங்க. நான் உங்களுடைய சிஷ்யன், நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து எது நல்லது எது கெட்டது நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தீர்மானமா ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு. எது எனக்கு நல்லதா இருக்கோ அது சொல்லுங்க. இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். சிஷ்யா தே அகம். அகம்னா நான். இந்த சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி எடுத்தனாலும் உங்களுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும். இந்த நிறைய வரும். அகம் எது சொன்ன இல்லையா, சைவமே அப்படிலாம் ஒரு ச ஏவ அப்படிலாம் வரும். சோ அதெல்லாம் வந்து அண்ட் ஆல்சோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும். அப்ப நான் இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. எனக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அர்ஜுனுக்கு தெரியும் இவர் கசின் தான், அத்தை பிள்ளை தான், இருந்தாலும் வந்து கடவுள் அப்படின்னு தெரியும். பாக்குறதுக்கு செம ஏஜ், சேம் ஏஜ் குரூப் மாதிரி இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஆனாலும் வந்து பக்தி அவருக்கு வந்து இது இருக்கு, ஒரு மரியாதையோட நடத்துவார். அப்ப எனக்கு வந்து நான் உங்களுடைய வந்து ஸ்டூடெண்ட், அதனால நீங்க எனக்கு எது நல்லதுன்னு சொல்லுங்க, அதை நான் ஃபாலோ பண்றேன். இப்ப நெருக்கடியை சமாளித்தல் என்ன பண்ணலாம்? கடினமான காலங்களில் எப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன் வரும், நீங்கள் அந்த வேலையை கைவிடலாம் அல்லது அதிக சக்தியை அணுகலாம். இல்லாட்டா என்ன பண்ணலாம், நமக்கு தான் தெரியல. சரி, அந்த இதுல எக்ஸ்பீரியன்ஸ் யாரு, நம்ம வீட்லயே யாரோ இருப்பா, இந்த இக்கட்டான சுச்சுவேஷன் வந்து யாரோ ஃபேஸ் பண்ணிருக்காங்க, ஒரு பெரியவாள்கிட்ட போயிட்டு கேட்கலாம். நம்ம வீட்டுல ஒரு மாமியார் மாமனார் இல்ல அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாரோ பெரியவங்க இருப்பாங்க, அவங்களோட லைஃப்ல அவங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்க. எல்லாருமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தானே இல்லையா? அவங்க யாரு எக்ஸ்பீரியன்ஸோ அவங்க கிட்ட கேட்டா அவங்க வந்து நமக்கு ஒரு கைடன்ஸா கொடுப்பாங்க. நம்ம போய் மாட்டிக்கிறதுக்கு பதிலா நம்ம வந்து அதிக சக்தி அணுகணும் அப்படின்னு. அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பீப்பிள். அர்ஜுனா என்ன செய்தார்? அவர் மிக உயர்ந்த சக்தியை அணுகினார். கூடவே கடவுள் இருக்கார், அவரை விட பெரியவர் யாரு இல்லையா? அப்ப அவர் வந்து கிருஷ்ணர்கிட்டே கேட்டு தெரிஞ்சு விட்டேன், நான் என்ன பண்ணணும், ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கேன் அப்படின்னு. சோ எனது உண்மையான அடையாளம் என்ன? கிருஷ்ணருங்கிறது யாரு? இல்ல நம்ம ஆத்மா, நம்மளும் என்னது? இந்த ஒரு மரம் இருக்கு, தூரக்க இந்த மரம் இருக்கு, நமக்கு என்ன தெரியறது? ஒரு பச்சை கலர் ஒரு மரம், அதுக்குள்ள ஏதாவது டீட்டெயில் தெரியுமா? தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு தான் கண்ணு இருக்கே, கிளியரா காண்றதே, அவ வந்து அதுல எல்லாம் நமக்கு கிளியரா தெரியும். ஆனா கிட்ட போய் பார்த்தா என்ன தெரியுது? அந்த மரத்துக்குள்ள ஒரு பச்சை கிளி இருக்கு,
அது தூரக்கேந்து பார்க்கும்போது அந்த பச்சை கலர் தெரியல. அந்த பச்சை கிளியோட வாயில ஒரு பச்சை மாங்காய் இருக்கு. அது கிட்டக்கு வந்தாதான் தெரியும். அப்ப அதுல என்ன தெரியாது, தூரக்கேந்து பார்த்தா ஒரு மாதிரி பார்க்கிறோம், கிட்டக்கு போய் பார்த்தா வேற மாதிரி தெரியறது. அப்ப நம்ம பார்வையை நம்ம நம்பலாமா? நம்ப முடியாது. நமது பார்வை சரியானதா? இல்லை. ஒருவருக்கா ஒரு மாதிரி சொல்லலாம். அதே போலதான் காது, கண்ணு, மூக்கு எல்லாமே அப்பதான். அப்போ நம்மளோட உறுப்புகள், இந்த சென்ஸ், இது எல்லாமே சென்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாம் பெர்ஃபெக்டா ஒர்க் பண்றதானா? இல்ல, கிடையாது. அதனால நம்ம வந்து வாதாடவே வேண்டாம். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, இல்ல நான் பார்த்தேன் அதுதான் சரி, நீ நீ என்ன சொல்ற, நான் பார்த்தேன் அப்படின்னா சில பேர் எல்லாம் வாதாடுவா. இன்னொரு தலையோடு கேட்டுக்கணும், அவன் எந்த ஆங்கிள் இருந்து பார்த்திருக்கான், அவன் அப்படியா கேட்டுக்கலாம். சரி, அப்படி இப்படின்னு சொல்லி பேசி அப்புறம் ஒரு we can arrive at a conclusion. ஆனா நம்ம வாதிட்டு நான் சொல்றதுதான் கரி, நான் கேட்டேன் இல்ல நான் பார்த்தேன் அந்த மாதிரி சொல்றது கைவிட்டுணும். ஏன்னா நம்மளோட சென்ஸ் எல்லாம் இன்னும் பர்ஃபெக்ட் கிடையாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்பிள், கட்ட ஆப்பிள் இருக்கு. இது கண்ணாடியில அந்த பிம்பத்துல என்ன தெரியும், அந்த கட்டு இது தெரியாது, அதர் சைடு ஆஃப் த ஆப்பிள் தான் தெரியும். எங்க வந்து கட்டா, இந்த சைடு கட்டா இருக்கு, இந்த சைடு கட் பண்ணாத ஆப்பிள் பார்க்கும்போது அந்த பிம்பத்தை பார்த்தா என்ன தெரியும், ஃபுல் ஆப்பிள் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது ஃபுல் ஆப்பிள் கிடையாது. இந்த சைடு பார்த்தா ஆக்சுவலி பார்த்தா கட்டா இருக்கும். இப்ப நம்ம பார்வை அந்த மாதிரிதான், ஒன் சைடட் இதாதான் இருக்கும். நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நாம் நம்புகிறோம். பட் நம்ம பார்வை கரெக்ட் இல்லை. நம்ம காதால கேட்கறதும் கரெக்டானது இல்லை. வேற ஆங்கிள் நம்ம வந்து யோசிக்கணும். இதெல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, அர்ஜுனன் வந்து தன்னோட ஒரு இதுல சொல்றான் இல்லையா, நான் எனக்கு வந்து வலையெல்லாம் கொன்னுடுவேனே, பாவ செயல் அது இதுன்னு சொல்றாரு. அது ஒரு ஆங்கிள் நீ பாக்குற, நான் வேறொரு ஆங்கிள் உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அப்ப நீ நினைக்கிறதுதான் கரெக்ட் நினைக்காதே. எஸ், இப்ப பகவானை வந்து புரிந்துக்கிறது 3 விதமா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து பிரம்மன் ரூபம், ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல். அப்படின்னா இது ஒரு ஒளி வடிவமா பகவானை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்படின்னா இப்ப காலையில இருந்து என்ன பண்றோம், விளக்கேத்துறோம். விளக்கெந்துக்கு ஏத்தணும், இருட்டா இருக்கு அதனால விளக்கேத்துறோம். அதுக்குதான் டியூப்லைட் போட்டா போதுமே. இருந்தாலும் அந்த சுவாமி அறையில போயிட்டு கொஞ்சம் சுத்தம் எல்லாம் பண்ணி சுவாமி அறையில போயிட்டு விளக்கையும் ஏத்துறோம். கடவுள் நம்ம வந்து அந்த விளக்கையே ஒரு கடவுளா தான் எண்ணுறோம். அது என்ன வேணா பேர் சொல்லலாம், தேவி சொல்லலாம், என்ன வேணா பேர் சொல்லலாம், ஆனா கடவுள் தானே. அப்போ அந்த வந்து ஒரு சூரிய உதயமானாலும் சில பேர்லாம் சூரியனுக்கெல்லாம் இந்த அர்க்கியம் எல்லாம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு அவ தெரிஞ்சா போல என்ன பண்ணுவாங்க. அப்ப நம்ம வந்து ஒளியையே பகவானா நினைக்கிறோம், ஒரு கடவுளா நினைக்கிறோம். அது என்ன ரூபத்துல பகவான் வந்து வெளிப்படுத்துறார், பிரம்மன் ரூபம். சோ பிரம்மன் ரூபத்துல வர அந்த மாதிரி கடவுளை நம்ம வந்து அந்த ஒளி வடிவம் வர்றது வந்து பிரம்மன் அப்படின்னு நம்ம பேசுறோம். அடுத்தது என்னது, இப்ப நம்ம போட்டோல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, இப்ப குருவாயூரப்பன் நிறைய இடத்துல இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் பார்த்தோம்னா 4 கை ரூபமா கடவுள் இருப்பார். அதுக்கு நம்ம என்ன பேரு, பரமாத்மா. இவர் எங்க வீட்டில் இருக்காரு, எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்காரு. இப்போ உங்களுடைய ஹிருதயத்துல இருக்கிற அதே பரமாத்மா தான், ஒரு பரமாத்மா தான், ஆனா எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருப்பார். ஹியூமன் பீயிங் மாத்திரம் இல்ல, எல்லாம் உயிர் வாழி. அது வந்து செடி கொடி மரம், எறும்பு பூச்சி புழு, ஒரு மிருகம், பேர்டு, எனிதிங், எனி லிவிங் பீயிங், அவளுக்கு ஹார்ட் இருக்கும். அந்த ஹார்ட்ல பரமாத்மா, இதே பரமாத்மா தான் வீட்டிருப்பார். சோ கடவுளை புரிந்து கொள்வது இரண்டாவது நிலை என்னது, பரமாத்மா. இப்படி 4 கை ரூபத்திலையும் நம்ம வந்து பகவான் வந்து உணரலாம். சில பேர் இந்த மெடிடேஷன் பண்றாங்க இல்லையா, இந்த இதுல என்னது மலையில போய் மலை உச்சியில போய் இதெல்லாம் மெடிடேட் பண்ணும்போது இந்த மாதிரி பரமாத்மாவை தான் நினைத்து அவங்க வந்து பண்ணுவாங்க, மெடிடேட் பண்ணுவாங்க. அடுத்தது 3வது நம்ம நிலை என்னதுனாக்கா, நம்ம நம்ம இது உடல் மாதிரி நம்ம ஹியூமன் பீயிங் இருக்கிறவங்கள 2 கண்ணு, 2 என்ன காது, மூக்கு, இந்த மாதிரி 2 கைகள் அந்த மாதிரி இருக்கும். இவர் வந்து பகவான் ரூபம், சௌமிய வப்புன்னு சொல்லுவாங்க. சௌமிய வப்புன்னா அழகான ரூபம், ரொம்ப அழகா இருப்பார் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணா பேரு என்னன்னா கருமை. கிருஷ்ணாக்கு என்ன அர்த்தம்னாக்கா கருமை, அஸ் வெல் வெரி பியூட்டிஃபுல், ரொம்ப அழகாம் கிருஷ்ணர். அதனாலதான் கிருஷ்ணா அப்படின்னு பேரு. சோ அந்த மாதிரி இது வந்து 3வது. இப்ப என்னெல்லாம் 3 இது பார்த்தோம். ஒண்ணு வந்து இது பிரம்மன் ரூபம், 2வது வந்து பரமாத்மா ரூபம், 3வது வந்து பகவான் ரூபம். ஆனா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கேன், நம்ம வரதா தெரியல, பகவானே சொல்லியிருக்காரு இந்த 3 இதுல வழிபடுறதுல எது வந்து சுலபமா நம்ம வழிபடலாம், இது ரொம்ப அக்செப்டன்ஸ், நமக்கு வந்து ஈஸியா அக்செப்ட் பண்றது பகவான் ரூபம் தான். அவருக்கு ஒரு வாய் இருக்கு, வயிறு இருக்கு, எல்லாம் இருக்குன்னா நம்ம சாப்பிடும்போது தோணும், ஓ நம்ம கிருஷ்ணனுக்கு பசிக்குமே, அவருக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு. ஓ நம்ம உடைய உடுத்துறோமே, கடவுளுக்கு ஒரு உடைய உடுத்தண்டாமா, நல்ல ஒரு பட்டு துணி வாங்கி வஸ்திரம் வாங்கி போட்டு. இப்போ நம்மலாம் என்னெல்லாமோ அந்த மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிறோமே, ஒண்ணும் இல்லைனாலும் ஒரு பொட்டாவோ விட்டுக்கிறோம், வேற ஒண்ணும் மேக்கப் பண்ணலாம். பகவானுக்கு பொட்டு விடணும், அழகா சந்தனம் போடலாம், பொட்டு விடலாம், அவருக்கு ஒரு அலங்காரம் நல்ல கிரீடம் எல்லாம் போடலாம். அது அந்த பாலகோபால் மாதிரி இருந்ததுன்னா அழகா ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணி எல்லாம் பண்ணலாம். சோ இந்த ஒரு உணர்வு எப்படி வரும்னா, நமக்கு வந்து ஒரு உடல் இருக்கு, அதனால அந்த உடல்ல இருக்கிற போல அந்த பகவானை பார்த்தோம்னா அந்த இது நமக்கு இது என்னது, அன்பு மாத்திரம் இல்ல, பக்தியும் கூட கூட வரும். பகவானுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். சோ நம்ம பக்தி அதிகரிக்கும். பகவான் ரூபத்துல நம்ம வந்து பகவான் அக்செப்ட் பண்ணிட்டு வழிபாடு பண்ணலாம்.
விஷ்ணு புராணத்துல வந்து பகவானுக்கு இது ஒண்ணு கொடுத்திருக்கு. ஐஸ்வர்யஸ்ய சமாகிராஸ்ய வீரியஸ்ய யசஸ்ஸ்ரியாக ஞான வைராக்யைச்சைவ ஷண்ணாபக இதிங்கணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? பகவான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை வியாசதேவரின் தந்தையான பராசர முனி விளக்கினார். பகவானோட என்ன அர்த்தம் சொல்லிட்டு விளக்குறார். உச்சநிலை ஆளுமையான யார் ஒருவரிடம் அனைத்து செல்வங்களும், அவர்கிட்ட என்னது, கிருஷ்ணாங்கிறவர்கிட்ட அனைத்து செல்வமும் இருக்கும், அனைத்து வலிமை இருக்கும், அனைத்து புகழ், அனைத்து அழகு, அனைத்து அறிவு, எல்லா துறவரமும் உள்ளதோ அவரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப யாரு வந்து இப்ப கிருஷ்ணர்கிட்ட தான் இது எல்லாம் அழகு, அவர்கிட்ட இல்லாத அழகு கிடையாது. அந்த மாதிரி அவரை விட அழகானவர் யாரும் கிடையாது. அவர்கிட்ட அவ்வளவு செல்வம் இருக்கும். இஸ் ஃபேமஸ் இன் எவ்ரிதிங். ரொம்ப புகழ் பெற்றவர், நல்ல பலசாலி. அதான் 5 வயசு குழந்தை மலையை தூக்கிட்டாரு. யாரால முடியும் அது? அப்ப அது பலசாலி. அதே போல அறிவு, எனி திங் அவருக்கு தெரியாதது கிடையாது. அந்த மாதிரி நல்ல அறிவு. அது வந்து துறவுனா என்னது? இஸ் நாட் அட்டாச் டு எனிதிங். துறவுனா இப்ப நம்மளே வந்து ஒண்ணுத்துலயும் அட்டாச்சா இல்லை, எல்லாம் பகவானோட இது அப்படின்னு சொல்ல விட்டுட்டோம்னா நம்மளும் துறவு மேற்கொண்ட போலதான். வீட்லயே இருந்து துறவு மேற்கொள்ளலாம் அந்த மாதிரி. சோ பகவான் வந்து இந்த மாதிரி எல்லாம் இந்த 6 ஐஸ்வர்யங்கள் அவர்கிட்ட இருக்கு. மெயின் ஐஸ்வர்யம் இது வந்து யாரிடம் உள்ளதோ அவர் தான் பகவான். இது யார்கிட்ட இருக்கும்? பகவான்கிட்ட தான் இருக்கும். நமக்கு எல்லாம் அவ்வளவு அறிவு பலம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப யாரோ போலி மனிதன் வந்து நான் தான் கடவுள் சொன்னா இந்த டெஸ்ட் கொடுக்கலாம். சரி அப்படியா, நீ ஒரு மலையை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னா தெரிஞ்சு போயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற யாரோ படிக்கிறீங்களா? இல்ல நான் படிச்சுனே போறேன். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறுடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இப்ப வந்து நம்ம சொன்னீங்களே அந்த பரமாத்மா வந்து ஹார்ட்டுக்குள்ள இருக்காருன்னு, அதே போல அது பக்கத்துல என்னது, நம்ம ஆத்மாவும் இருக்கு. ஆத்மா இஸ் சோல். இங்கிலீஷ்ல வந்து சோல் சொல்லுவோம். அந்த ஆத்மா வந்து ஹிருதயத்துல வந்து இருக்கு. அது என்னது, பிறக்கும் போதே அம்மாவோட வயத்துல இருக்கும்போது அந்த ஒரு 2-3 months அதுக்கு அந்த உயிர் வந்துடும் இல்லையா, அப்பவே சோல் இருக்கு அங்க. அப்புறம் அதுலயே பிரீத் பண்ணி 8 மாசம் 9 மாசம் அப்புறம் தான் வெளியில வருது. இருக்கு, ஆனா உள்ளே உயிரோட தான் இருக்கு. அங்கேயே ஆத்மா வந்தாச்சு. வெளியில வந்தப்புறம் அந்த ஆத்மா இருக்கு. உடல் தான் வந்து ஒரு இது சின்ன பாப்பாவாகி தவழற பாப்பா, நடக்கிற பாப்பா, ஓடுற பாப்பா மாதிரி இந்த மாதிரி பெருசு பெருசா ஆயிட்டு வரும். ஏன்னா உடல் பெருசாகி ஆனா அந்த ஆத்மாவோட சைஸ் அதே சைஸ் தான் இருக்கும். அது வளராது, அதே மாதிரி இருக்கும். அப்புறம் உடல் தளர்ந்து போய் காது கண்ணு கேட்காம இந்த மாதிரி தளர்ந்து போனாலும் என்ன ஆகும்? ஆத்மா அப்படியே இருக்கும். ஆனா இந்த என்ன பண்றதுன்னா, அந்த ஆத்மா இந்த உடலை வைத்துதான் அது வந்து பேச முடியும். இப்ப நான் எங்கிட்ட வந்து அந்த ஆத்மா இருக்கிறதுனால நான் பேசுறேன். அது வந்து பேச வைக்கிறது என்ன, கேட்க வைக்கிறது, திங்க் பண்ண வைக்கிறது, கையால என்ன ஆக்ஷன் பண்ண வைக்கிறது, காலால் நடக்க வைக்கிறது. இந்த ஆத்மா மாத்திரம் நம்ம உடல்ல இருந்து வெளியில போயிட்டோம்னாக்கா இந்த பாடி வில் பி a டெட் பாடி. இந்த பாடிக்கு வந்து சக்தி கிடையாது. அப்ப அந்த ஆத்மா இருக்கிறது வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் செயல்பாடு பண்றோம் அப்படின்னு. இப்ப இந்த வயசாகி எல்லாம் காது கேட்கல, கண்ணு தெரியல, உடல்ல ஒரு சக்தி இல்ல, ரொம்ப வீக்கா போயிட்டான்னு என்ன பண்ணும்? இந்த ஆத்மா வந்து அந்த உடலை விட்டு வேற உடலுக்கு போகும். அப்ப இந்த உடல் என்ன ஆகும்? டெட் பாடி. அது வந்து இறந்து போகும். அப்ப என்னது இறக்குறது? ஆத்மா இறக்குறது கிடையாது. ஆத்மா வேறொரு உடல்ல போகும், வேறொரு பேபி ஃபார்ம்ல போகும். அது அப்படியே திரும்பி அந்த பேபி தவழற குழந்தை, நடக்கிற குழந்தைன்னு போயிட்டே இருக்கும். இந்த உடல் தான் வந்து இறந்து போறது. சோ நம்ம வந்து ஆத்மா என்னைக்குமே அழிவு பெறது இல்லை. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்? எல்லாரையும் ஆத்மாவா பார்க்கணும். யாரையும் உடலை உடலை பார்த்து அதுதான் என் சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி அந்த மாதிரி எண்ணக்கூடாது. அந்த மாதிரி கண்ணோட்டத்துல நீ பாரு. அப்படி பார்க்கும்போது என்னது? நிதான புத்தி உடையவர். இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம எல்லாம் நிதான புத்தின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறவர் என்று இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அந்த மாதிரி உடல் தான் அழியாது, அதுக்குள்ள உள்ள ஆத்மா வந்து அழிவு பெறுறது. அது வேற ஒரு பாடி ஃபார்ம் எடுத்துட்டு அது போயிடுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எஸ். அப்ப நாம் யாரு? இது என்னுடைய தலை, இது என்னுடைய கண்ணு, இது என்னுடைய முகம், என்னுடைய வயிறு, கை, இது என்னுடைய அந்த நான்கிறது யார்? அப்போ இப்போ ஒரு மொபைல் இருக்கு. மொபைல் இஸ் என்னோட அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய மொபைல். இட் இஸ் நாட் மை ஃப்ரெண்ட்ஸ் ஆர் என்னோட அப்பாவோட அம்மாவோட இல்ல, என்னுடையது அப்படிங்கிறோம் இல்லையா? அப்ப என்னுடைய காது, நான் கண்ணு, நான் தலை எப்படி சொல்றது இல்லையா? என்னுடையது சொல்றோம். அப்ப அந்த என்னுடையதுங்கிறது யாரு? அதுதான் ஆத்மா. பாக்கி எல்லாம் பாடி பார்ட்ஸ் தான். அதே போல அப்ப இந்த நம்ம உடல் எதால ஆயிருக்குனாக்கா 5 எலிமெண்ட்ஸ், 5 பஞ்சபூதங்களால ஆயிருக்கு. என்னெல்லாம் இருக்கு அதுல? ஏர், வாட்டர், இது தமிழ்ல என்ன சொல்லலாம்? காற்று, நிலம், ஃபயர், நெருப்பு, தண்ணீர், ஆகாயம் சொல்லிட்டேன். இங்கிலீஷ்ல வந்து ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இந்த 5 பஞ்சபூதங்களாலதான் நம்ம உடல் ஆயிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னாக்கா இந்த உடல்ல வந்து இந்த ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா இந்த பஞ்சபூதங்கள்னு இது நம்ம ஐக்கியமாயிடும். இந்த உடல் வந்து போயிடும், அதுவே கரைஞ்சிடும். அந்த ஆத்மா வந்து போகாது. ஆத்மா வேறு உடல்ல போயிடும்.
ஆத்மா இப்படிதான் இருக்கும். கண்ணுக்கு புலப்படாது, ஒரு ரொம்ப சின்னதா இருக்கும். அதோட சைஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். சோ இதுல என்னது, நாம் உடல் அல்ல, நாம் ஆத்மா. உடல்ங்கிறது ஒரு போர்வை மாதிரி நம்ம போட்டு இருக்கோம். அவ்வளவுதான். ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கார் நான் வாங்கிட்டேன், ஒரு முதல்ல வச்சிருக்கேன் அப்படின்னா, கார் எனக்கு இந்த மார்க்கெட் போனோம் அப்படின்னா கார் போகுமா? நம்ம பின்னாடி உட்கார்ந்துட்டோம். கார் போகுமா? போகாது. அதுல ஒரு டிரைவர் வேணும். அப்ப நம்ம ஆத்மா எப்படி, இந்த உடல்ங்கிறது கார், அந்த உடலை வந்து இயக்கிறது யாரு? ஆத்மா. அந்த ஆத்மா இருந்தாதான் இந்த காரை வந்து நம்ம உடலை வந்து இயக்கும். இந்த காரை வந்து இயக்கணும்னாக்கா அந்த ஒரு டிரைவர் வேணும். நம்ம ஆத்மா இஸ் ஒர்க்கிங் ஆஸ் அ டிரைவர் ஆஃப் திஸ் பாடி. சோ பகவத்கீதை முதல் பாடம் என்னது, நாம் இந்த உடல் அல்ல. அப்போ அது வேற எக்ஸாம்பிள் வந்து கார் மற்றும் டிரைவர். இந்த எக்ஸாம்பிள் என்ன இருந்ததுனாக்கா புரிஞ்சு போயிடும் நமக்கு. சோ நம்ம சோல் இஸ் லைக் அ டிரைவர் ஆஃப் திஸ் பாடி. நம்ம உடலை வந்து இயக்கிறது. இது வந்து இப்போ வாழ்க்கையின் சுழற்சி எப்படி, அது வந்து இந்த மாதிரி சின்ன அம்மாவோட பேபி ஃபார்ம்ல இருக்கு, அதுக்கப்புறம் இப்படி பறந்து இப்ப பார்த்தோமே அந்த மாதிரி. ஆனா ஆத்மா என்னது, அதே சைஸ் தான். என்ன பெரிய உடல் எடுத்தாலும் அந்த ஆத்மா அதே சைஸ் தான். அதே சைஸ் தான் ஒரு பேபிலையும் இருந்திருக்கு. இது நம்ம உடல் மாறிண்டே வரும். ஒரு 10 வருஷம் முன்னாடி நம்ம இருந்தாப்புல இப்ப நம்ம இல்ல. நீ அடுத்த 10 வருஷத்துல எப்படி இருக்கோமோ அப்படி இப்போ இருக்க மாட்டோம். இப்போ இருக்கிறப்பல அப்ப இருக்க மாட்டோம். அது வித்தியாசப்பட்டுட்டே இருக்கும். ஏன்னா உடல்ங்கிறது வித்தியாசப்படும். ஆத்மா வித்தியாசப்படுமா? கிடையாது. ஆத்மா என்னைக்கு நம்ம பிறக்கும் போது எப்படி இருந்ததோ அதே ஆத்மா கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். வேற உடல் எடுத்தாலும் சரி, ஹியூமன் பீயிங் இல்ல, வேற நம்ம வந்து கழுதியா போயிட்டோம், குதிரையா போயிட்டோம், சிங்கமா போயிட்டோம், ஒரு மரமா போயிட்டோம், அப்படியும் ஆகும். இல்ல புழு பூச்சியா கூட போயிடுவோம். அந்த மாதிரி போனாலும் அந்த ஆத்மா அதுக்குள்ள இருக்கு. சோ த ஆத்மா நெவர் டைஸ். ஆத்மா வந்து அதுக்கு அழிவு கிடையாது. ஆத்மா வந்து இந்த உடல் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் மாறி போயிட்டே இருக்கும். உடல் ஸ்டேஜஸா ஒரு ஸ்டேஜ் மாறுமே தவிர ஆத்மாக்கு வந்து இது கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இல்ல இப்ப சாட்ல என்ன வந்திருக்கு பாத்தேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதே போலதான். அப்ப திரும்பி இது ஒரு என்னத்துக்கு இதை திரும்பி ஒரு விஷுவல் எஃபெக்ட் கொடுத்துட்டே இருக்கோம்னா நமக்கு இன்னும் நல்லா புரியறதுக்கு தான். சோ திரும்பி மாதாஜி அதையே சொல்றாங்களே, புரிஞ்சு போயிடுது மாதாஜின்னு. ஓகே, மரணத்தின் போது ஆத்மா மற்றொரு உடலை எடுக்கிறது. இது அம்மாவோட பூம்புல இருக்கு, வயித்துல இறக்கிறது, இப்படி வளரணும், திரும்பி இறந்து போறதுன்னா எனக்கு உடல். திரும்பி அந்த ஆத்மா வந்து ஒரு உடல்ல போறது, பேபி ஃபார்ம், திரும்பி இந்த மாதிரி பெருசாகி வளர்ந்து கழவனாயி திரும்பி இறக்குறது. எது? பாடி இறக்குறது, திரும்பி வந்து ஒரு குழந்தை ஃபார்ம். அப்ப இது என்னது, நம்ம ஆத்மா என்ன பண்றது, நம்ம உடலை வந்து ஒரு சட்டை மாதிரி மாத்திண்டே இருக்கு. ஒரு சட்டை நம்ம மாத்திரா போல, ஒரு ட்ரெஸ் டெய்லி குளித்து ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறா போல, அதுவும் வந்து நம்ம உடலை வந்து ஒரு ட்ரெஸ் மாதிரி மாத்திண்டு. பட் ஆத்மா இஸ் ஆல்வேஸ் தேர். அதுக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, வளர்ச்சியும் கிடையாது, டிசீஸும் வராது. அது வந்து ஆல்வேஸ் எவர் எனர்ஜெட்டிக்கா இருக்கும். மொத்த உயிரினங்கள் எவ்வளவு இருக்கு, நம்ம இந்த ஸ்பீஷிஸ் எல்லாம் கடந்துதான் இப்போ இதுக்கு வந்திருக்கோம். ஒரு நம்ம ஹியூமன் பீயிங்கா வந்திருக்கோம். திரும்பி ஹியூமன் பீயிங்ல இருந்து இந்த மாதிரி விழலாம். நீ அடுத்த ஜென்மம் நமக்கு வந்து எது வேணா கிடைக்கும். டிபெண்ட்ஸ் நம்ம இந்த ஜென்மத்தை என்ன இது பண்றோம், காரியங்கள் பண்றோம், என்ன மாதிரி செயல்கள் எல்லாம் பண்றோம். அது நாளைக்கு சாப்டர்ல நமக்கு புரியும். முன்னாடி இந்த ஜென்மம் ஒரு மனுஷ ஜென்மம் கிடைச்சப்புறம் நம்ம வந்து மிருகம் மாதிரி சாப்பிட்டோம், தூங்கினோம், குடும்பத்தை வளர்த்தினோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தைய பெற்றுனோம், திரும்பி சாப்பிட்டோம், தூங்கினோம். அந்த மாதிரி இருந்தோம்னா மிருகத்துக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. அவங்களும் அதே தான் பண்றாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைய பெற்றுக்கிறாங்க, அவங்க வேட்டையாடி சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, திரும்பி குழந்தைய பாத்துக்கிறாங்க. இதேதான் நம்மளும் பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் கிடையாது. அப்ப இதுலயே வாழ்ந்து இருக்க வேண்டியதுதான். 84 லட்சம் இருக்கு உயிரினங்கள். அதுலயே ஒண்ணு மாத்தி எடுக்கணும். ஆனா இப்ப நம்ம வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம்னா, அப்புறம் என்னன்னாக்கா இந்த அனிமல்ஸ்க்கு எல்லாம் வந்து பாவம் புண்ணியம் எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியாது பாவம். அவங்களுக்கு வந்து ஒருத்தர் ஹண்ட் பண்ணி சாப்பிடணும்னு அதுதான் அவங்களுக்கு விதிச்சிருக்கு. நமக்கெல்லாம் அப்படி இல்லை இல்லையா. நமக்கு வந்து இது இருக்கு, சைவ உணவு இருக்கு, அசைவ நமக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப பட் நம்ம வந்து நம்ம இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி என்னன்னு இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம் வந்துட்டோம்னா என்னது, பகவான் நமக்கு திங்கிங் பவர் கொடுத்திருக்காரு, இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்காரு பகவான். அதை வச்சு ஓஹோ பகவான் நினைக்கணுமா. ஏன்னா நம்ம எல்லாம் இந்த கோலோக விருந்தாவனம், இது கிருஷ்ணர் இருக்கிற இடம், இது பேர் என்னது, கோலோக விருந்தாவனம். அவர்கிட்ட இருந்தா நம்ம வந்து வந்திருக்கோம். ஒரு பிடிவாதம் பிடிச்சு, இல்ல நாம் பசங்க எல்லாம் பிடிவாதம் பிடிக்குமே, அந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சு இல்ல எனக்கு வந்து வேணும். இப்ப இந்த குழந்தை எல்லாம் சொல்றதுல வேண்டாம், உனக்கு கோல்டு பிடிக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, இல்ல வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இப்ப நிறைய கேசஸ் இருக்கே, வைரல்லாம் வந்திருக்கு. ஏதோ கோல்டு ஏதோ குடிச்சிருப்பாங்க, அப்புறம் மழையெல்லாம் வந்தோடனே கொஞ்சம் படுத்தும். நிறைய கிளைமேட்டும் நிறைய இதெல்லாம். சோ அந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சு நம்ம இங்க வந்துட்டோம். அப்புறம் என்ன எடுத்து இங்க வந்தப்புறம் பாவம் புண்ணியம் பண்ணி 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 இங்கே இருக்கும். இன்னும் போகல, நம்ம இன்னும் அங்க போகல. ஆனா இப்ப என்ன இருக்குன்னா, இப்ப நம்ம வந்து ஹியூமன் ஃபார்ம் எடுத்தோடனே நமக்கு புத்தி இருக்கு. இந்த புத்தியால நம்ம வந்து மேல போறது பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு நம்ம வீட்லயே ஒரு நாயை வளர்த்துறோம், ஒரு பூனை வளர்த்துறோம்னா அது வந்து நம்மளை பார்த்துன்னு தான் இருக்கும். நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்றதை பார்க்கதான் முடியும்.
அதால ஒண்ணும் பண்ண முடியாது. உள்ளூர திங்கிங் இருந்தாலும் அதுக்கு ஹரே கிருஷ்ணா நம்ம ஜபல் சொல்ல முடியாது. நம்மளை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க தான் முடியும். ஒன்லி ஹியூமன் பீயிங் கேன் டாக். அதுக்குதான் நம்ம கேட்கிறோம். ஓஹோ அப்படி இருக்கணுமான்னு நம்ம புத்தியை யூஸ் பண்ணி நம்ம இன்னும் இது பகவான் இடத்துக்கு போறதுக்கு ஏன்னா நம்ம நெருங்கிட்டோம். இப்போ ஒரு ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் நான் அது எப்பவுமே எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் நம்ம எல்லாம் சின்ன வயசுல நிறைய விளையாடிருப்போம். இப்போ கூட விளையாடலாம் இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பெரியவாளாச்சு கேரம் எல்லாம் விளையாடக்கூடாது. என்னது இந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் லூடோ எல்லாம் எல்லாம் விளையாடலாம். எவ்வளவு நம்ம பசங்க கூட விளையாடுறோமோ அவ்வளவு நம்மளும் குழந்தைகள் மாதிரி ரொம்ப ஹாப்பி டென்ஷன் ஃப்ரீயா இருக்கலாம். அதுல எப்படின்னா நம்ம இப்ப 98ல வந்துட்டோம். 98 அதுக்குள்ளே இந்த சின்ன சின்ன பூச்சி புழு அதெல்லாம் தாண்டி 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 இப்ப 98க்கு வந்துட்டோம். ஒரு தாவு 100 போனோம். அது என்ன இது ஹோம். அதான் ஹோம்னா கடவுளுடைய இடம். அங்கதான் போனோம் நமக்கு. ஆனா பக்கத்துல 99ல ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்கு. ஹியூமன் ஃபார்ம் எடுத்துட்டு நம்ம நிறைய பேர்லாம் இப்ப பக்தி பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த 99ல பகவான் சரி உனக்கு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்து ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு புழுவோ பூச்சியா இருக்கலாமே, அதுக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லையே சொல்லிட்டு அடுத்து அந்த பாம்பு கடிச்சு நம்ம திரும்பி 5க்கோ 7க்கோ திரும்பி அந்த ஈனப்பிறவி எல்லாம் இருக்கே அதெல்லாம் முடிச்சு திரும்பி அந்த ஜென்மம் எல்லாம் முடிச்சு திரும்பி எவ்வளவு லட்சம் கோடி ஜென்மத்துக்கு அப்புறம் ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைக்கும். ஆனா நம்ம அதுக்கு எல்லாம் போகவே வேண்டாம். நம்ம ஆல்ரெடி இப்போ 18 days கிளாஸ் புக் பண்ணிட்டோம். கரெக்டா இதுல படிப்படியா நீங்க செகண்ட் டே நல்லா படிச்சு புரிஞ்சுட்டு நம்ம இன்னும் முன்னுக்கு போட்டு பார்க்கணும். ஒரு வாட்டி நம்ம அந்த 98ல ஒரே தாவு 100 போயிட்டோம்னாக்கா எனக்கு அதுதான் ஹோம். நம்ம கடவுள் பகவானுடைய இடத்துக்கு போயாச்சுன்னு அர்த்தம். இதுதான் ஸ்கிரிப்சர்லயே சொல்லியிருக்கு. இட்ஸ் ஒன்லி நான் அவங்க ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்க மாட்டேன். இது ஒன்லி நான் ஆக்சுவலி கிட்ஸ் டீச்சராகவும் இருக்கேன். அப்ப குழந்தைக்கு புரியுற போல ஒரு பிரின்சிபல் டீச்சர்ஸ் அப்படியெல்லாம் கொஞ்சம் எக்ஸாம்பிள் சொன்னா அவளுக்கு புரியும். அதனால அதே எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன். அப்ப என்னன்னாக்கா அவளுக்கு கொடுக்குற சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் புரியுற போல சொன்னா எனக்கு புரியும் இல்லையா அந்த மாதிரி. சோ நம்ம இப்போ கடவுளுடைய இடத்துக்கு நெருங்கிட்டோம். ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இந்த டைம்ல நம்ம ஹியூமன் ஃபார்ம் எடுத்துட்டு நம்ம இல்ல பக்தி பண்ண மாட்டேன் அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி பிறவை இருக்கிறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. அது இனிமே போக போக நம்ம நிறைய ஸ்லோக்கால கொடுத்துருக்கு. அது பார்க்கணும். 2.14 ஐ திங்க் ஐ வில் ஒன்லி ரீட் இல்லையா யாரும் நானே படிச்சு பாருங்க. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ அனித்யாஸ் தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும். நமக்கு இப்ப துக்கம் வருதுன்னா என்ன ஆகும்? இதுவும் கடந்து போகும். இதெல்லாம் நம்ம நிறைய படிச்சது தானே. இதுவும் கடந்து போகும் சொல்லிட்டு ஒரு சுகமும் வரும். ஆஹா சுகம் வந்துட்டேனே ரொம்ப ஆடி பாடி கொண்டாடவும் வேண்டாம். ஏன்னா அடுத்த துக்கம் வரும். சோ யூ ஷுட் ஆல்வேஸ் பி ப்ரிப்பேர்ட். என்னதுக்கு? ஒரு சுகம் வந்தா துக்கம் வரும், துக்கம் வந்தா சுகம் வரும். அதனால நீங்க ரொம்ப துக்கம் வந்தா ரொம்ப இடிஞ்சு போய் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஒரு சுகம் வந்தா ரொம்ப ஆடி பாடி இனிமே என்னோட லைஃப்ல எல்லாமே நல்லதுதான் கூட அந்த மாதிரி எண்ணமும் வேண்டாம். சோ அது எப்படி காலப்போக்கில் ஏற்படும் மறையும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். இப்ப நம்ம ஒரு மரம் இருக்கு, ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்ல இந்த மாதிரி குச்சி குச்சியா இருக்கும். அது போயிடுத்து செத்து போயிடுத்துன்னு சொல்லிட்டு கட் பண்றாங்களா? இல்ல, திரும்பி ஒரு பருவ காலம் நல்ல ஒரு இலை பூக்குமே, பூக்குற காலம் வந்ததுன்னா திரும்பி அதே மரத்துல எல்லாம் பூக்கும். திரும்பி கிரீன் லீவ்ஸ் வரும். இப்ப மழை காலத்துல இன்னும் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அந்த மாதிரி வின்டர் ரொம்ப ட்ரை கிளைமேட் இந்த மாதிரி ஆயிடும். சோ இந்த மாதிரி மாறிண்டே வரும். நம்ம லைஃப்ல அப்படிதான் சுகங்கள் வரும், துக்கம் வரும், அது மாறிண்டே வரும். அதெல்லாம் பெருசா நீ இதெல்லாம் கொண்டாடிக்காதே. மறைவதை போன்றதாக. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன படிக்கணும்? நம்ம லைஃப்லயும் வரும், நிறைய துக்கங்கள் வரும், நிறைய சுகம் வரும். ஒண்ணுமே நம்ம பெருசா எடுத்துக்காம போகும், சரி இதுவும் கடந்து போகும். இல்லையே கடக்கலையே இன்னும் ஒரு மாசமா கடக்கலையே, ஒரு மாசமே இஸ் நத்திங். நம்ம லைஃப்னா வாழ்நாள் எவ்வளவு பெருசு, அதுல ஒரு மாசம் இது ஒண்ணுமே கிடையாது. இல்ல 2 வருஷமா கஷ்டப்படுறேன், 2 வருஷம் தானே இன்னும் இருக்கே, அதுலயே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி நம்ம நினைக்கணும். இதெல்லாமே கடந்து விடும். அப்ப நம்ம இடிஞ்சு போய் நிறைய இந்த சூசைட் கேஸ் எல்லாம் வரும் இல்லையா? குழந்தைகளோட எஸ்பெஷலி அவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும். மார்க் கம்மியா போயிடுதுன்னா அவங்க அப்பா திட்டுவாளே, அம்மா திட்டுவாளே. ஒன்னும் இல்ல, என்ன இப்ப மார்க் கம்மியா வாங்கினவாள்லாம் இப்ப பெரிய ஸ்டேஜ்ல இல்லையா? எல்லாரும் ஸ்கூல்ல டாப்பரா இருந்தவாதான் நல்லா இருக்காங்க. இல்லவே இல்லை. யூ மே ஹேவ் சம் அதர் குவாலிட்டி. இந்த ஒரு குழந்தைகிட்ட வேறொரு ஒரு நல்ல பாட்டு திறன் இருக்கும். அப்படி படிப்பு வரலையா, சரி ஒரு மினிமம் படிப்பு ஒரு கிராஜுவேஷன் பண்ணிடும் பேருக்கு. ஏன்னா பாட்டு தான் உனக்கு நல்லா வருது, நல்ல பாடகியாலாம், நல்ல பாடுகிறாங்க. இல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் வாசி, இல்ல நல்ல ஆர்டிஸ்ட், உனக்கு டிராயிங் தான் நல்லா வருது, இப்ப நல்ல டிராயிங் பண்ணி போயிரு. அதுக்கெல்லாம் அந்த ஆர்டிஸ்ட்கெல்லாம் எவ்வளவு தெரியுமா? ஒரு பெயிண்டிங்னா அவ்வளவு லட்சம் கிடைக்கும். அந்த மாதிரி அதுல ட்ரெயின் பண்ணிடலாம். சோ எப்பவுமே பசங்களுக்கும் சரி நம்மளும் அப்படிதான். நமக்கு அது வரலையே இது வரலையே, எது வருதோ அதுக்கு நல்லா சமைக்க வரும்னா அதை விட என்ன வேணும்? எவ்வளவு பேருக்கு தான் சமைக்க வருது. இல்ல எனக்கு அதெல்லாம் வராது, நல்லா தைக்க வரும், நல்லா தைக்கலாமே. நம்ம கிட்ட என்ன குணம் இருக்கோ அதை வளர்த்திக்கணும்.
எது இல்லையே இல்லையே இல்லையேன்னு நொந்து போறதை விட எது இருக்கோ அதை வச்சு அதை வளர்த்தி நம்ம வந்து இதெல்லாம் என்னன்னாக்கா பாசிட்டிவ் தட்டி கொடுத்த டோன்ட் வரிப்பா டோன்ட் வரின்னு அந்த மாதிரி எல்லாம் இந்த பகவத்கீதை படிக்கிறாங்க யாரும் சூசைட் பண்ணிக்கவே மாட்டான். இந்த சூசைட் கேஸ்லாம் யாரு புத்தி இல்லாம நம்ம ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணிப்பாங்க. சோ அந்த கேசஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு தான் எல்லாரும் படிக்கணும். இன்னைக்கு ஒன்றும் இது இல்ல, செகண்ட் டே தான் நடக்கிறது. இன்னமும் உங்களுக்கு தெரிஞ்சவா எல்லாத்தையும் வாங்க வாங்க ஜாயின் பண்ணுங்க சொல்லு. ஓகே, தெரிஞ்சவா ரிலேட்டிவ்ஸ் பக்கத்து வீட்டுக்காரன் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாம் ஜாயின் பண்ணுங்க. எவ்வளவு புரியறதோ புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா இதுல வந்து லைஃப் மேனுவல் இது எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் கற்றுக் கொடுக்குறான். அதுக்கு ஒரு உதாரணமா ஒரு அர்ஜுனன் இருக்கார், கிருஷ்ணா இருக்கான்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு ஸ்டோரி பண்ணி நமக்கு வந்து நல்லதை சொல்லி கொடுக்குறாரு. ஸோ நம்ம வந்து கருத்து த மாரல் ஆஃப் த ஸ்டோரி நம்ம எடுத்துன்னு நம்ம வாழ்நாள நடத்தணும். எஸ், இது வந்து ஸ்லோகம் 2.20. ந ஜாயதே மிரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்யः சாஸ்வதோ அயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஷரீரம்னா உங்களுக்கு தெரியும் உடல். அப்ப இது என்னது உடலை பத்தி என்ன சொல்றதோ என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிக்கலாம். ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கானா பாஸ்ட் டென்ஸ் இல்ல, இப்ப பிறந்திருக்கானா இல்ல. இந்த ஆத்மாங்கிறது நேத்துக்கும் பிறக்கல, இன்னைக்கும் பிறக்கல, நாளைக்கும் பிறக்க போறது இல்லை. அது என்னைக்குமே நித்தியமா இருக்கிறது. இப்ப காற்று சொல்றோம் இல்லையா, எல்லா இடத்துலயும் காற்று இருக்கு. இன்னைக்குதான் அதோட காற்று ஆரம்பித்த டேன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்ல, காற்று இஸ் ஆல்வேஸ் தேர் எவ்ரிவேர். அதே போல ஆத்மாக்கு என்னது இறப்பு பிறப்பு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் பிறப்பற்றவன் நித்தியமானவன். அவன் தான் என்னது அந்த ஆத்மா தான் பிறப்பற்றவன் நித்தியமானவன், எப்பவும் உள்ளவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். இப்ப நான் இந்த ஆத்மா இப்ப நானே என்னோட சொல்றேன், எவ்வளவு காலமா நான் இருக்கேன்னு தெரியாது. ஆனா ஒரு ஜென்மத்துல ஒரு ரூபம் எடுத்து வரேன். இப்ப ஒரு ஃபீமேல் ஒரு ஒரு என்னது லேடி உருவத்தை இருக்கேன்னா இதுக்கு முன்னாடி மென்னா இருந்துக்கலாம், ஒரு கரடி சிங்கம் எது வேணா இருந்துட்டு. அது போல எல்லா உயிர் வாழியும் எப்படின்னாக்கா அந்த ஆத்மா வந்து அழிவே கிடையாது, ஒரு உருவம் தான் எடுத்து முடிப்போம். பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. உடல் அதுதான் இந்த சரீரை போட்டுக்க. எப்பெல்லாம் அந்த உடல் வீழ்ச்சி அடைகிறதோ அப்ப அந்த ஆத்மாவிற்கு வீழ்ச்சி கிடையாது. ஆத்மா இஸ் ஆல்வேஸ் அலைவ் அப்படின்னு போட்டு. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகः ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः. இதுல என்ன கொடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் மாருதன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். மாருதி சொல்லுவோம் அப்படின்னா அந்த காற்று அந்த இது இல்லையா, பவனபுத்திர ஹனுமான், ஹனுமானுக்கு வந்து இது மாருதி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மாருதனா காற்று. அப்புறம் இதுல என்ன கொடுத்திருப்பாங்க, ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் சஸ்திராணி சிந்தந்தி, சிந்தந்தினா கட்டு வெட்டுப்படாது, எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஏன்னா அதோட சைஸ் ரொம்ப சின்னது. அடுத்து பார்ப்போம். அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதால அதை வந்து நம்ம வெட்டி துண்டு துண்டா போடவும் முடியாது, எரிக்கவும் வைக்க முடியாது, காற்றுல உலரவும் வைக்க முடியாது, நீர்ல நினைக்கவும் வைக்க முடியாது, நினைக்கவும் வைக்க முடியாது. அந்த மாதிரிதான் ஆத்மா இருக்கு. அவாச்சவாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக நிந்தந்தஸ்தவத் சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றார், திரும்பி பேக் டு அவர் சொன்னாரு, எனக்கு ஐயோ எனக்கு கஷ்டமா இருக்கே இவங்களை எல்லாம் கொல்லணும்னு. நீ இந்த மாதிரி நினைத்து நீ சண்டை போடாம இருந்தா என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க எதிரணியில உள்ளவங்க, உனக்கு வந்து போராது, சாமர்த்தியம் போராது, உனக்கு திறன் இல்லை சண்டை போடுறதுக்கு, உனக்கு வந்து இது கிடையாது, யூஆர் நாட் கேப்பபிள் டு ஃபைட். அவர் அப்படியே சின்ன வயசுல இருந்தே நல்லா இது நல்ல இது என்னது அம்பெல்லாம் விட நல்ல பயிற்சி பெற்றிருக்கார். ஆனா அவங்களுக்கு எதிரணியில இருக்கிறவங்களுக்கு என்ன நிந்திப்பார்கள். அப்புறம் அந்த மாதிரி இதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற ஏதாவது இருக்க முடியுமா, தூண்டி விடுறாரு அவரை. அப்படிலாம் நீ நினைக்காது பாரு, எதிரணியில அவெல்லாம் அப்படி நினைப்பா, அதெல்லாம் வேணுமா அவனுக்கு அவசியமா, போர் புரி அப்படின்னு கிருஷ்ணர் வந்து மோட்டிவேட் பண்றாரு. இல்ல உன்னோட டியூட்டி என்னது, யூ ஹேவ் டு ஃபைட். ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹிம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சய. உத்திஷ்டனா எழுந்திரு, கௌந்தேயனா குந்தின் மகனே எழுந்திரு. என்னத்து சொல்றாரு, ஹதோவா கிடைத்தா என்ன கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும், பிராப்ஸ்யசி உனக்கு கிடைக்கும். ஸ்வர்க்கம் கிடைக்கலன்னு என்னது, தோத்து போயிட்டேன்னு என்னது, ஜித்வாவா இல்ல தோத்து போயிட்டேன்னா ஸ்வர்க்கம் கிடைக்கும், இல்ல ஜெயிச்சுட்டேன்னு என்னது மோக்ஷசே மகிம், எல்லாம் நல்ல ஐஸ்வர்யமோட போகத்தோட நீ அந்த இதை ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும் உனக்கு. அதனால ஜித்வானா ஜெயிச்சுட்டேன்னா இது கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும். தோத்து போயிட்டேனாக்கா ஸ்வர்க்கமாவது கிடைக்கும், அந்த புண்ணிய பூமியில இறந்தவங்களுக்கு எல்லாம் ஸ்வர்க்கம் கிடைக்கும். அதனால
தஸ்மாத் உத்திஷ்டா கௌந்தேய, உத்திஷ்டானா எழுந்திரு, ஒரு அர்ஜுனனே எழுந்திரு, யுத்தாய கிருத்த நிச்சயம், நிச்சயமா நீ வந்து ஒரு என்னது ஒரு டிட்டர்மின்ட் மைண்டோட யுத்தம் புரி அப்படிங்கிற. குந்தியின் மகனை, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்லி இவர் ஜஸ்ட் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா அவரோட வந்து டியூட்டி என்னது, அர்ஜுனோட டியூட்டி இஸ் டு ஃபைட். நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். நமக்கு பயம் எப்போ இருக்கும், மடியில கனம் இருந்தா பயம். அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான் பேர்ல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அடுத்த ஒரு சாப்டர்ல வரும் பார்க்கலாம், என்னதான் குவாலிட்டிஸ் நம்ம வந்து வளர்த்துக்கணும். பகவான்கிட்ட நம்பிக்கை வேணும். பகவானை நம்பினோம்னாக்கா கொஞ்சம் நம்பலாம், அப்புறம் பயமா தான் இருக்கு அப்படின்னு இல்ல, நம்பிட்டோம்னா கண்டிப்பா நம்பிட்டோம். அவர் என்ன கொடுக்குறாரோ அதுல வந்து நமக்கு கஷ்டமாலாம் இருக்கும், அதுவும் பகவான் நமக்கு வந்து அருள் புரியறார் நினைச்சு நம்ம எடுத்துட்டு விட்டோம்னா அவ்வளவு ஸ்மூத்தா போயிட்டே இருக்கும். சோ இந்த மாதிரி நீ வந்து என்னை நினைத்து என்ன அப்படின்னா என்னது, நான் சொல்றேன் நீ பண்ணு, இந்த மாதிரி நீ பண்ணினா என்னது, இந்த உனக்கு வந்து ஒரு இழப்போ ஒண்ணும் கிடையாது. பிகாஸ் ஐ எம் டெல்லிங் யூ, நான் வந்து பகவான் பேர்ல பாரத்தை போது பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, பகவானை நினைத்து நம்ம பண்ணும்போது இந்த முயற்சியில் ஒரு இது பயம் இருக்கவே இருக்காது. இவ்வழியில் சிறிது முன்னேற்றம், கொஞ்சம் தான் நம்மளால முன்னேற முடிஞ்சது, அங்க இறந்து போயிட்டோம்னாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், வின் வின் சிச்சுவேஷன் தான் அந்த இடத்துல. அதனால பெரிய பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். என்ன பயம், என்ன பண்றது கரெக்டா இல்லையான்னு ஒரு பயம் இருக்கு இல்லையா. பகவானை நம்பி நம்ம ஒரு செயல் பண்ணோம்னாக்கா கண்டிப்பா பகவான்கிட்ட நம்பிக்கையோட நம்ம பண்ணணும். இப்ப இங்க என்னது, கிருஷ்ணரே முன்னாடி நின்னுட்டு சொல்றார் நீ போர் புரி அப்படின்னா என்னது, கிருஷ்ணரே சொல்லியாச்சு, அப்போ கிருஷ்ணர் சொன்னா எனக்கு எப்படி வெற்றி தான். ஏன்னா அவர் என்ன வந்து ஒரு காரியம் பண்ண சொல்றார், அவங்க எல்லாம் இறக்க வைக்கிறேன், அது கரெக்ட் தான். ஒரு ஆங்கிள் பார்த்தா ஐயோ நான் பாவம் பண்றேன்னு, பட் கிருஷ்ணர் சொல்றார். அப்ப எனக்கு வந்து அதுல இப்ப நம்ம வந்து போர் வீரர்லாம் இருக்கா, நிறைய எனிமீஸ கொல்ல வேண்டியிருக்கு, ஆனா அவன் டியூட்டி, அதனால எனக்கு பாவம் வரும், நம்ம எல்லாம் பண்ண மாட்டேன், சைனீஸ் சொன்ன இல்லப்பா ப்ளீஸ் போயிடுப்பா எல்லாம் சொல்லிட்டுனா அவன் நம்மள கொண்டு போட்டு போயிட்டே இருப்போம். அதே போல டாக்டர்ஸ் எவ்வளவு ஆபரேஷன் பண்றாங்க, அவங்களும் பகவான் வேண்டிட்டு ஒரு கத்தியால கீரை தான் செய்யறான், ஹார்ட் ஆபரேஷன் எல்லாம் பண்றான், இவ்வளவு ரிஸ்க் அதுல எல்லாம். கொஞ்சம் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா போச்சு, அந்த ஹார்ட்டை பீட் பண்றது நின்னுடும். ஆனா பகவான் பேர்ல பாரத்தை போட்டு எஸ் தான் படிச்சிருக்கோம், அந்த படிப்புல பகவான் பேர்லயும் ஒரு நம்பிக்கையோட அவங்க பண்றாங்க. சோ அந்த மாதிரி பகவானோட நம்பிக்கை இருந்ததுனாக்கா ஒரு அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அதுல நம்ம வழிபட்டு விடுவோம். இப்ப நம்மள என்ன பண்ணோம், நம்ம லைஃப்ல என்னெல்லாம் நம்ம எதிர்கொள்றோமோ நிறைய இருக்கும், நிறைய அப்சக்கல்ஸ் வரும். ஏன்னா இந்த இடம் வந்து வெறும் ஒரு ஸ்லோகத்துல வரும், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த நம்ம பூமியை நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா, இது முழுக்க துக்கம் நிறைந்த உலகம் தான். அண்ட் அசாஸ்வதம், இது வந்து பர்மனன்ட் உலகம் கிடையாது. உலகம் பர்மனன்ட் உலகம் பகவானுடைய உலகம் தான். இங்க வந்து டெம்பரரி உலகத்தை திரும்பி திரும்பி பிறந்து இறந்து இந்த டெம்பரரி உலகத்தை நம்ம இருக்கோம். ஏன் டெம்பரரி சொல்லியிருக்கா, அதுவும் வரும் 4th சாப்டர்ல வரும். ஆனா கண்டினியூஸா நீங்க அட்டென்ட் பண்ணும்போது புரிஞ்சு வரும் எல்லாம். கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மம மா கர்ம ஃபல ஹேதுர்பூர் மா கர்ம ஃபல ஹேதுர்பூ மாதே சங்கோஸ்வ கர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, நிறைய இன்பிட்வீன் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா வரும். இது என்னது, உனக்கு ஒரு கடமைன்னு இருக்கு. இப்ப நம்ம வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் லேடியா இருக்கலாம், நம்ம என்ன கடமை, காலையில இருக்கணும், சமைக்கணும், குழந்தைங்களுக்கு டப்பா கட்டணும், எல்லாம் இருக்கும், விடுவிடுன்னு அது தண்ணி அதுக்கப்புறம் வராது, தண்ணி பிடிச்சு வைக்கணும், ஏதோ சம்திங் வி கீப் டூயிங். அதுக்குதான் நமக்கு ரைட் உண்டே தவிர அதுக்கு நான் இவ்வளவு எல்லாம் பண்றேனே நாளைக்கு என் பசங்களை என்ன பார்த்துப்பலாம் அதுக்கு ரைட்டு கிடையாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய லெசன் இல்லையா. ஏன்னா நிறைய பேர் எல்லாம் மாட்டி முடிக்கிறாங்க, அவ்வளவுலாம் நான் வளர்த்தினேனே, இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தினேன்னா தட் இஸ் யுவர் டியூட்டி, அவ்வளவுதான். பசங்க கேட்டுடுவாங்க, அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளே அப்படி நினைச்சுடணும். எனக்கு மகனா மகளா பிறந்திருக்கா, நம்ம டியூட்டி என்னது, அவங்களுக்கு சாப்பாடு போடணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணா போறோம். ரொம்ப இழுத்து கடன் வாங்கி அப்படியெல்லாம் பண்ணணும் பகவான்லாம் அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. உங்களோட டியூட்டி என்னது, சமைச்சு போடணும், அது பண்ணுங்க. பசி ஆத்தணும். ஒரு அப்பாவா இருக்கிறவன் என்னது, கண்டிப்பா உழைக்கணும், உழைச்சு அவங்களுக்கு வந்து எவ்வளவு முடியும் அதுக்கு நல்லா கொள்ளையெல்லாம் பண்ணி நிறைய பண்ண முடியுமா. நமக்கு என்ன சமத்துண்டோ, என்ன சேலரி கிடைக்கும் அதுதான் நம்ம கொண்டு வர முடியும், அதுலதான் குடும்பத்தை ஓட்ட முடியும். அப்ப நம்ம கடமையை நம்ம ஒழுங்கா பண்றது, ஆஸ் அ பேரண்ட் நம்ம நல்லா பண்ணிடலாம். ஆனா அதோட அவுட்கம் என்னது, நாளைக்கு இவங்க பாத்துப்பாங்களா, அது வந்து நீங்க எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். அது வந்து அது போல நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். பசங்கள்கிட்ட சொல்லுவேன், கிட்ஸ் கிளாஸ் என்ன சொல்லுவேன், உங்க டியூட்டி என்னது, படிக்கணும், எக்ஸாம்க்கு என்னது 100% நீங்க ரெடி ஆயிடுங்க. மார்க் வருமாலாம் எதிர்பார்க்காதீங்க, அந்த ஆங்ஸைட்டி வேண்டாம். அது யாரு கொடுப்பா, டீச்சரோட நல்ல மூடு இருந்தா நல்லா கொடுப்பான். அந்த மூடு யாரு கிரியேட் பண்ணுவா, பகவான் கிரியேட் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா நல்ல பக்தி பண்ணிட்டு இருந்தா போதும். ஆனா நம்ம பக்தி பண்றேன் படிக்க மாட்டேன், பகவான் வந்து மார்க் போட்டு நான் பாஸ் ஆயிடுவேன், அது முடியாத காரியம். நம்ம பண்ணணும், நம்ம டியூட்டி பண்ணணும்.
அந்த டியூட்டியோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்னு சொல்லிட்டு மாத்திரம் நம்ம வந்து எதிர்பார்க்கவே வேண்டாம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லைன்னு பகவான் சொல்லியிருக்காரு பகவத்கீதால. கண்டிப்பா நம்ம அதை ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். இல்லைன்னா என்ன துயரம், அவ்வளவு கஷ்டம், மனக்கவலை, பிபி நிறைய லிஸ்ட் நிறைய இருக்கே. இப்ப நிறைய வியாதிகள்லாம் இருக்கு, பிபி, கொலஸ்ட்ரால், தைராய்டு என்னெல்லாமோ வரும். அப்புறம் என்னது மென்டல் டிஸ்பேலன்ஸ் கூட ஆயிடும். அந்த மாதிரி எல்லாம் வரும். அதனால நம்ம வந்து டென்ஷன் ஃப்ரீயா இருக்கிறது தான் இந்த ஸ்லோகம்லாம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அப்ப என்னது, நம்ம பண்ற வேலைகள் நம்ம பற்றுதல் இருக்கக்கூடாது. பண்றோம் ஆஸ் அ டியூட்டி, பண்ணி முடிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி என்னென்று போயிட்டே இருக்கும். व्यवसायात्मिका बुद्धिर्एकेह कुरु नंदन बहुशाखाय नन्ताश्च புத்தையோ அவ்வவசாயினாம். அப்படின்னா என்னது, போக்கஸ்டா இருக்கும். நம்ம இப்ப பகவத்கீதா படிக்கிறோம் அப்படின்னா கரெக்ட் இந்த இடத்துல உட்காந்து ஐயோ நான் குக்கர்ல என்ன வச்சிருக்கேனே, பால் பொங்குறதா, வேற நான் ஒரு ராத்திரி என்ன சமைக்கணும், அங்க போனோமே, ஒரு தாட்டும் வர வேண்டாம். நம்ம இப்ப பகவத்கீதா கிளாஸ் இருக்கணும், அந்த பகவத்கீதாலேயே கான்சென்ட்ரேஷனோட நம்ம வந்து படிக்கணும். அப்ப அந்த மாதிரி தான் அர்ஜுனன் இருந்திருக்காரு, நல்ல போக்கஸ்டு. எல்லாரும் இந்த துரோணாச்சாரி சொல்லி கொடுக்கும்போது எல்லாரும் வராங்க. அங்க வந்து ஒரு மரத்தால ஆன கிளிதான் அங்க வந்து ஒரு பறவை வச்சிருக்கான். அந்த மரத்தோட அந்த பறவையோட கண்ணுல அடிக்கணும், ஒரு லெஃப்ட் ஐ வச்சுக்கலாம். அப்போ ஒரு ஒரு பசங்க வராங்க, கௌரவர்கள் பாண்டவர், என்ன தெரியாதோ, ஒரு அக்கா தெரியாது, மூக்கு தெரியாது, பக்கத்துல மரம், பக்கத்துல மலை, அது தெரியாது, இது தெரியாது. ஓ அப்படியா, போச்சு, போக்கஸே இல்லையே. அர்ஜுனோட இது வந்தோடனே அவர் கேட்கிறார், உனக்கு என்னப்பா தெரியாது? எனக்கு அந்த பறவையோட அந்த கண்ணு தான் தெரியாது, வேற என்ன தெரியாது, வேற ஒண்ணும் தெரியல எனக்கு, அதுதான் தெரியாதுன்ற. ஏன்னா அவர் அவ்வளவு போக்கஸ், அவர் சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி போக்கஸ்டு பர்சன். அந்த மாதிரி இருக்கிறவங்களோட என்ன ஆகும், அவர்கள் குறிக்கோளில் திடமாக உறுதியுடன் இருப்பார். அப்ப நம்மளும் அந்த மாதிரிதான், ஒரு காரியம் எடுத்தோம்னா போக்கஸ்டு அதை பண்ணி முடிக்கணும். இதையும் பண்ணலாம், கொஞ்ச நாள் பண்ணி பார்க்கலாம், அப்புறம் அதையும் பண்ணலாம், சரி அதையும் படிக்கலாம், அப்புறம் இது நிறைய பகவத்கீதா கிளாஸே நிறைய கிளாஸ் போவாங்க. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா இருப்பாங்க. ஒண்ணு வந்து அத்வைத்தம், இப்ப நம்ம படிக்கிறது வந்து துவைத்தா பிலாசபி, அத்வைதா பிலாசபி ஒண்ணு உண்டு, விசிஷ்ட அத்வைதா பிலாசபி, இதே நிறைய இருக்கும். அதெல்லாம் நமக்கு தெரியாம நம்ம படிப்போம். அப்ப என்ன ஆகும், குழம்பி போயிடுவோம். அவங்க அப்படி சொன்னாங்களே, இங்க என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்லாம் ஒரு காம்படிஷன், புரியாது, நமக்கு புரியாததுனால சொல்றேன். ஆக்சுவலி கான்செப்ட் சேமா தான் இருக்கும், சொல்லிக் கொடுக்குற விதம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால நம்ம குறிக்கோள் என்ன இருக்கணும், ஒரே பாதையில அந்த அந்த இலக்கு அடையணும். அப்போ அதே போக்கஸ்டா நமக்கு வேண்டிய இருக்கும். இவர்களது லட்சியம் ஒன்றே, குருவம்சத்தின் செல்வனை, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இப்ப என்ன ஆகும், போக்கஸ்டா இல்லைன்னா அதையும் பண்ணோம் இதையும் பண்ணோம், இல்ல இது சரியா இல்ல பாக்கலாம், நாளைக்கு வரேன் இன்னைக்கு வேண்டாம், அப்படி எல்லாம் பண்ணும்போது என்ன, போக்கஸ் இல்லைன்னா நம்ம வந்து இந்த பாதையில நம்ம முன்னுக்கு போயிட்டே இருக்க முடியாது. எஸ், அடுத்தது ஸ்ரீ பகவான் உவாச்ச, பகவான் சொல்கிறார், உவாச்சனா சொல்கிறார், பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறுகிறார், பிரார்த்தனை, பிதாவின் மகனே, அப்ப பார்த்தான் அவன் பேரு அர்ஜுனன். பார்த்தனை எப்போது ஒருவன் தமது கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம், புலன்கள் நிறைய இருக்கு, காது, கண்ணு, மூக்கு, ஒண்ணு சொல்லும். கண்ணு சொல்லும், ஆஹா அந்த ஒரு புடவையை பார்த்தேனே நல்லா இருந்தது, அந்த ஷாப்ல வந்து அது யாரும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வாங்கின. சில பேர் புடவை பைத்தியம் நிறைய இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஜென்ஸா இருந்தா வேற ஏதாவது ஆசை இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கும். ஐபிஎல் வருது, அதுக்கு அதை மிஸ் பண்ணக்கூடாது, ஆஃபீஸ்லயும் சீக்கிரம் அந்த ஐபிஎல் ஸ்கோர், அந்த என்னது மேட்ச் பார்க்கணும், ஏதோ ஒரு இது இருக்கும், கிரேஸ் இருக்கும். அந்த மாதிரி கண்ணு வந்து ஒண்ணு சொல்லும், அதை திருப்திப்படுத்தணும், காது ஒண்ணு சொல்லும், அதை திருப்திப்படுத்தணும். இந்த ஒரு உறுப்பு இருக்கு இல்லையா நம்மளோட, அதெல்லாம் ஒண்ணு சொல்லும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும், புலனுணர்ச்சி எல்லா ஆசைகளையும் துறந்துன்னா கண்ட்ரோல் பகவான் இடத்தில் தியானம் பண்ணும்போது அந்த மாதிரி. இதுல யாரோட இது வந்து பிரகலாத மகாராஜா, ரொம்ப அதெல்லாம் ஸ்டோரி நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா. ரொம்ப வந்து அவ அப்பாவே அரக்க குலத்துல பிறந்துட்டும் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ பகவதே வாசுதேவா, இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அந்த அவ அப்பா என்ன சொல்றாரு, இல்ல நீ அதெல்லாம் நாராயண சொல்லாதே, இரண்யகசிபை நமக சொல்லுங்க. பிள்ளை என்ன சொல்றான், இல்ல நீங்க கடவுள் கிடையாது, கடவுள் யாரு, நாராயணர், அவர்தான் நான் சொல்வேன்னு. அப்படி அவர் வந்து யானையை வச்சு மிதிக்க சொல்லி, நெருப்புல போட்டு, மலையில இருந்து வடி தள்ளி, இந்த மாதிரிலாம் நிறைய அந்த ஸ்டோரி படிக்கலாம் நீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, அவருக்கு அப்போ வந்து பகவான் தான் காப்பாத்தினார். அப்ப அவரோட போக்கஸ் என்னது, கடவுள். அப்படி போக்கஸ் போது ஒண்ணுமே அவருக்கு வந்து ஒண்ணுமே வந்து அவருக்கு என்னது பாதிப்பு அடையலை. சோ ஆசைகளை துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக ஆகின்றான், அறியப்படுகிறான்.
நம்மளும் அந்த மாதிரி இதா இருக்கும். ஆல்மோஸ்ட் ஆயாச்சு, ஒரு 5 minutes முடிச்சுக்கணும். ஸ்திததீர் முடி அவரோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு 2.55 72 வரைக்கும் கொடுத்திருக்கு. இதுல கொஞ்சம் சின்னதா தான் போட்டிருக்கோம். அவரோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறார். அப்படியே இந்த நிலையில உட்கார்ந்து, நம்ம வீட்டுல சில பேர் எல்லாம் பார்க்கலாம், ஜடம் மாதிரி இருக்கே அப்படின்லாம் சொல்லலாம். உணர்ச்சியே இல்லாம சும்மா எதை கேட்டாங்க ஆன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் பகவான் ஆன்மீகமா அதெல்லாம் கிடையாது. டோன்ட் கேர், அவங்க எல்லாம் டோன்ட் கேரா இருப்பாங்க. அந்த மாதிரி அது அவளையெல்லாம் திட்டதான் வேணும். ஆன்மீகத்துல அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, கடவுளையே நம்பி கடவுள் அதுக்குன்னு எல்லாம் நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு நம்ம இது டியூட்டி எல்லாம் பண்ணாம அது பண்ணக்கூடாது. நம்ம டியூட்டியும் பண்ணிட்டு யாரு வந்து அந்த புலனெல்லாம் நல்லா கட்டுப்படுத்தி அந்த மாதிரி இருக்காங்களோ அவனோட அறிகுறிகள் இந்த மாதிரி இருக்கும். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். He is detached from all that. பேச்சு எப்படி இருக்கும் அவனோட, இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அவன் பேசுனா எப்பவுமே சாந்தமா இருப்பான். இல்ல யாராவது ஹர்ட் பண்றவங்கள பேசினாலும் அவனுக்கு ஒன்னும் அஃபெக்ட் ஆகாது. அவனுக்கு பயமும் இருக்காது, கோபம் வராது, ஒன்னும் ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா அவன் வந்து நான் உடல் அல்ல, நான் வந்து ஆத்மா. ஆத்மாக்கு என்ன அது ஒன்னும் கிடையாது. உடலை எடுத்துன்னு நீ என் உடலை பார்த்து என்னத்தையோ சொல்ற, ஐ டோன்ட் பாதர். நீ அது சொல்றது என்னது, உன்னோட உடல் தான் சொல்றது. உன்னோட ஆத்மா வந்து பியோர் ஆத்மா, நானும் பியோர் ஆத்மா. அந்த மாதிரி எல்லாம் வந்து நினைப்பனா யாரு, சித்ததீர் முனி. அவ்வளவு எக்ஸால்டட் டிவோட்டி. அப்புறம் எப்படி இருக்கிறான், ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. ஆமை வந்து கொஞ்சம் ஒரு டேஞ்சர் வந்தாலும் இப்படி உட்கார்ந்துடும். அது உள்ள தன்னோட வந்து உடலை எல்லாம் அப்படி வச்சுட்டு இப்படியே அந்த ஓடு வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமே. அப்ப ஏதாவது கல் விழுந்து எதாவது என்ன ஆனாலும் அது சேஃபா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சித்ததீர் முனி வந்து தன்னோட எல்லா இதையும் அடக்கி அப்படியே உள்ள என்னது புலன்களையெல்லாம் அடக்கி ஒரு பாதிப்பு என் மேல என்னது மழை என்னது என்ன சொல்லுவா இல்லையா, ஒரு மழை பெய்ய என்னெல்லாமோ ஒரு ப்ராபபிளா இருக்கும். அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார், ஒன்னும் எனக்கு ஒரு பாதிப்பு இல்லை, என்ன வேணா சொல்லுங்க அப்படின்னு இருப்பார். எப்படி நடந்து கொள்கிறான், ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஒரு ஆசையும் இல்லை அவனுக்கு, பகவான் ஆசை இருக்கு. இப்ப நம்ம எப்படி இருக்கணும், பகவானை பத்தி படிக்கணுமா, எஸ் ஆசைப்படுங்கள், பேராசைப்படலாம். இன்னும் பகவத்கீதா கிளாஸ் நிறைய நடக்கும். ஓஹோ நான் ஜாயின் பண்றேன், அடுத்த மாசம் இருக்கா, இப்போயே நான் ஜாயின் பண்றேன். இந்த மாதிரி ஆன்மீக விஷயத்த பேராசைப்படலாம், ஆசைப்படலாம், பொறாமை மூடி படலாம். பக்கத்து வீட்டுக்கு அவன் வந்து இதை விட நல்லா படிச்சு போறானே, எனக்கும் இன்னும் நல்லா படிக்கணும், ஆன்மீகத்துல பண்ணலாம். ஆனா வேற பௌதிக விஷயத்துல பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் வந்து டெம்பரரி தான். சோ அதெல்லாம் விட்டு விடணும். இதெல்லாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோ அபிஜாயதே. ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். ரொம்ப நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இதா சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்கு, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் ஒரு ஆசை வந்துடுத்து. ஒரு காமம் குரோதம், ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆசை வந்துடுத்து, என்ன ஆகும், சரி அவளை நெருங்கலாம், அவர்கிட்ட பழகலாம், அந்த மாதிரி வரும். சரி பழகியாச்சு, அதுக்கப்புறம் என்ன வரும், இன்னும் வேறொரு ஆசைகள் வரும். அதை வந்து திருப்திப்படுத்தணும். இந்த ஆசைகளுக்கு அளவே கிடையாது. கண்ணு காது மூக்கு எல்லாம் நம்ம வந்து தூண்டிண்டே இருக்கும் அது. சோ இந்த மாதிரி புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பௌதிக விஷயத்துல இதுதான் ப்ராப்ளம். என்னன்னாக்கா கண்ணு காது மூக்கு ஒரு இல்ல ஆல் கிளிட்டரிங் இஸ் நாட் கோல்ட்னு இங்கிலீஷ்ல ப்ராப்ளம். எல்லாம் ஒளிரும். அதெல்லாம் பார்த்தா நமக்கு என்ன டிங்னு என்ன தோணணும், இதெல்லாம் மாயை, இதுல சிக்கக்கூடாதுன்னு தான் தோணணும். ஆனா நம்ம வந்து நார்மல் பீப்புளுக்கு அது வராது. அப்ப நமக்கு அதுல எல்லாம் நம்ம அட்ராக்ஷன் போயிடும். அப்ப அது என்ன ஆகும், மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். ஒரு அட்ராக்ஷன், அதுல வந்து எனக்கு கிடைக்கணும், கிடைத்தே தீரணும், கிடைச்சா விட மாட்டேன், எனக்கு எப்படி எனக்கு வேணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. அது வந்து பற்றுதல் வரும், ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட், அப்புறம் ஒரு காமம், ஒரு காதல் ஏற்படும். காதல்னா ஒரு இதுல வந்து ஒரு ஃபீமேல் தான் கொடுத்துருக்காது. கேன் பி ஒரு மொபைல் ஆல்சோ. என்ன நமக்கு ஆசை, ஒரு புடவையா இருக்கலாம், ஒரு நெக்லஸா இருக்கலாம், எது வேணா நம்ம வந்து ஆசைப்படலாம். ஆனா கிடைக்கலன்னா என்ன ஆகும், ஒரு கோவம், எனக்கு அது ஏன் கிடைக்கல, அது இருந்தது அந்த டைம்ல அந்த ஷாப்ல இருந்தது, நான் வாங்கினா நினைச்சு அடுத்த நாள் போறதுக்குள்ள அது போயிடுச்சு, எனக்கு அது வேண்டாதான் வேணும்னு அந்த ஒரு இது வந்துடும். ஒரு ஆவேசத்துல என்ன வரும், காமத்துக்கு மேல கோபம் வர ஆரம்பிச்சிடும். காமத்திலிருந்து கோபம் தோன்றுகின்றன. ஒரு கண்டினியூஷன் நெக்ஸ்ட் இருக்கு. குரோதாத், கோபத்துல என்ன வருது, குரோதாத் பவதி சம்மோக ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்தி நாசோ புத்தி நாசாத் பிரணஷ்யதி. கோர்வையா என்னெல்லாம் கொண்டு போய் எதுல கொண்டு போய் விடுன்னு காட்டிருக்கு. அந்த கோபம் வர்றது நமக்கு கிடைக்கலைன்னா ஒரு கோபத்திலிருந்து பூரண மயக்கம். அப்ப என்னது, கன்ஃபியூஷன், டெல்யூடட் ஸ்டேஜ். கோபம் வந்தா நம்ம வாயில என்ன வருதுன்னு நமக்கு தெரியுமா, கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த டைம்ல அப்படி மைண்ட் குழம்பி அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுப்பாங்க. மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பு. அந்த டைம்ல எங்க யார் என்ன இருக்காங்க, தெருவுல இருக்கேனா வீட்டுல இருக்கேனா யார் முன்னாடி கத்துறோம் ஒன்னும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு மயக்க நிலையில இருப்பான்.
நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. சோ என்ன ஒரு இன்டெலிஜென்ஸோ அதுவும் இழந்து விடுறான். அந்த அறிவிழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். திரும்பி என்ன ஆகும்? திரும்பி இந்த என்ன பாவம், இந்த எல்லாமே நம்ம வந்து தப்பு தானே பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எதுல இருந்து ஆரம்பிச்சது? ஒரு அட்ராக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சது. அதுல இருந்து இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு எனி எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க, இதுதான் வரும். பகவத்கீதையில வந்து சும்மா சொல்லல, இப்படிதான் அதுல கடைசியில வந்து திரும்பி இந்த ஜட வாழ்க்கையில திரும்பி அவன் பிறந்து இறந்து இந்த இதுலயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுல இருந்து விடுபடணும்னா என்னது? ஆன்மீக தடத்தை நம்ம இது பண்ணிக்கணும். ஒரு திராஸ் மாதிரி இருக்குன்னா நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா அந்த பௌதிக ஆசைகள் நம்மளை அமுத்தி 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 அந்த தராசுல இந்த தட்டுக்குள்ளேயே இருக்கு. ஆன்மீகம் மேல இருக்கு. இல்ல நான் தான் ஜபா பண்றேனே, இப்பதான் பகவத்கீதாவோட 2வது கிளாஸ் வந்துட்டேனே, நான் ஆன்மீகத்தை முன்னேறிட்டேன். இல்ல, அது இன்னும் மேலதான் இருக்கு. இந்த ஜட வாழ்க்கையில நம்ம வந்து அதை ஆசைகள் குறைக்க குறைக்க குறைக்கதான் அந்த தட்டு மேல மேல வரும். ஆன்மீகத்தோட தட்டு கீழே கீழே வந்து அது பலம் பெற்று இங்க வரும். அப்ப இதெல்லாம் லைட்டா போயிடும். அந்த ஆன்மீகத்தை பலப்படுத்தணும்னா இந்த பௌதிக ஆசைகளை குறைக்கணும். தராசு மாதிரி நம்ம நினைக்கணும். சோ அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா ஆன்மீகத்துல முன்னேறலாம். எஸ், நான் இதுதான் திரும்பி போட்டிருக்கேன். இணைப்பு ஃபர்ஸ்ட் என்னது? புலன்களின் பொருள்கள் மீது ஒரு இணைப்பு. ஒரு வந்து ஆசை வருது, அதுல இருந்து காமம் ரொம்பவே என்னது, ரொம்ப தீவிர ஆசை. அப்புறம் அதுல இருந்து அது கிடைக்கலன்னா ஒரு கோபம், அது கிடைத்து அப்புறம் என்னது, ஒரு மயக்க நிலை, அதுக்கப்புறம் நினைவு குழம்பிய நிலை, அதுல இருந்து அவர் அறிவிழப்பு, அப்புறம் வீழ்ச்சி அடைகிறான், திருப்பி மறுபிறவி எடுக்கிறான். இந்த இதுலயே நம்ம வந்து சுத்தின்னு இருக்கோம். வந்து முடிஞ்சிருது இன்னைக்கு சாப்டர். என்ன படிச்சோம் இன்னைக்கு? நெருக்கடியை சமாளித்தல். ஒரு கடினமான சிச்சுவேஷன் வந்தா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அர்ஜுன் என்ன பண்றான்? சரணடைகிறான். அது மாதிரி நம்ம என்ன பண்ணோம்? பகவான்கிட்ட சரணடையலாம். ஆனா சொல்றதுக்கு யாரோ இருக்காங்க. இப்ப வீட்டுல யாரோ பெரியவங்க இருந்தா, ஏதோ நம்ம இக்கட்டான சிச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா பேசுற யாரு பெரியவங்க இருப்பாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். எனது உண்மையான அடையாளம் நம்ம யாருன்னு படிச்சோம். இப்போ நம்ம we are not this body, நம்ம வந்து ஆத்மா. உடல் வந்து நம்ம ஒரு போர்வை மாதிரி, ஒரு ஜென்மாவும் வந்து ஒரு போர்வை மாதிரி நம்ம உடலை எடுத்துன்னு வரோம். 2 கடமைகள், நம்ம எதை ஜெயிக்கலாம், இல்லாட்டா நம்ம வந்து தோத்து போகலாம். ஒரு சிச்சுவேஷன் இப்போ அந்த போரிடுறதுல வந்து அப்படிதான். அப்போ அந்த மாதிரி இதர் பாஸ் ஆர் ஃபெயில், அந்த மாதிரி குழந்தைகிட்ட சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு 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 ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு வேலையை எடுத்துப்போம், என்ன ஆகும்? வெற்றி பெறுவோம், இல்லாட்டா அது வந்து சரி ஆகாது, வெற்றி பெற மாட்டோம். அல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமே. சோ அந்த மாதிரி. ஆனா ரெண்டுத்தையும் வின் சிச்சுவேஷன். சரி, நம்ம வந்து அதுல வெற்றி பெறலைன்னா என்னது? ஒரு பாடமோ படிச்சோமே, அந்த மாதிரி போனா அந்த வழி சரியில்லை, நமக்கு முன்னேற முடியல, அப்ப நம்ம அந்த வழியில போக முடியாது, ஒரு பாடம் படிச்சோம், அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். அப்புறம் வந்து பகவான் எண்ணி எல்லா வேலையும் பண்ணா நீடித்த மகிழ்ச்சி. நம்ம வந்து 2வது சாப்டர் முடித்து விட்டோம்.